வராரு. நம்ம நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம். நீங்க படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நேத்து கிளாஸ் கொஞ்சம் சம்மரி பண்ணிட்டு அப்புறமா வில் கோ இன்டு த கேண்டோ 6. ஓகேங்களா? ஃபைன். லாஸ்ட் பாகம் புஷ்பா மாதாஜி நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணீங்களா? பண்ணாங்க மாதாஜி. சொல்லிட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவங்க பண்ணுவாங்கன்னு தெரியும், அதனால தான் சொன்னேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. சரி, அத்தியாயம் 6 எடுங்க மாதாஜி. அதுவே ஸ்டார்ட் பண்ணலாம் மாதாஜி. நான் அந்த லாஸ்ட் 4 ஸ்லோகம்ஸ் கொஞ்சம் ஓவர்வியூ பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் கோ டு த அந்த எக்ஸ்ட்ரா பார்ட் கொடுத்திருந்தது வந்து ஐ திங்க் இட் இஸ் ஆல்ரெடி நம்ம படிச்சிருந்தது தான் இல்லையா? உங்களுக்கு நீங்க என்ன படிச்சிருப்பீங்க? அவர் வந்து இந்த கடைசி கட்டத்துல அவர் வந்து நம்ம கர்நாடகா மாநிலம் அதெல்லாம் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். படிச்சாங்க இல்லையா அவங்க? ஸோ இந்த ரிஷபதேவர் அவருடைய இதை பத்தி தான் நம்ம படிச்சோம் இல்லையா? ஸோ ஆல்ரெடி நம்ம அதை படிச்சிருப்போம். ஆனாலும் பிரபுபாதருடைய கிளாஸ் வந்து நடந்ததால இந்த அந்த காண்டமே முடியக்கூடிய அந்த சமயத்துல அந்த பர்டிகுலர் டேன்றதுனால அவர் கொடுத்த அந்த பிரவோச்சனை வந்து அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஓகே, அவருடைய லெக்சர். ஓகே, அதனால ஒரு வாட்டி நீங்க படிச்சிட்டீங்கன்னா அது வந்து ரீஃப்ரெஷ்மெண்ட் மாதிரி தான். சரிங்களா? ஜெய ராத மாதவ குஞ்ச விஹாரி மாதவ குஞ்ச விஹாரி. ஜெய ராத மாதவ குஞ்ச விஹாரி ராதா மாதவ ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யமுன தீராவனச்சாரி யமுன தீராவனச்சாரி ஜய ராத மாதவ குஞ்ச விஹாரி ஜய ராத மாதவ குஞ்ச விஹாரி ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே
ஹரே ராம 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 ஹரே ஹரே. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Om Namo Bhagavate Vasudevaya. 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 Narayanam Namaskrityam Narayana Naram Chaiva Narottamam Narottamam Devim Saraswatim Vyasam Devim Sarasya Tato Jayam Mudirayet Tado Jayam Mudirayet Nashtaprayeshu Abhadreshu Nashtaprayeshu Nityam Bhagavata Sevayam Bhavatya Uttama Sloke Bhagavatya Uttama Sloke Bhaktir Bhavati Naistike. Oh, reading from Bhagavatam. Nama inniki what's this step? Okay. ஆறாவது காண்டம் இன்னைக்கு நாம தொடங்கணும். ஓகே. சோ ஆறாவது காண்டம் எதை பற்றி சொல்லுகிறது? ஐந்தாவது காண்டம் ஸ்தானத்தை பற்றி சொல்லுகிறது இல்லையா? அஜாமிலன் கதையை சொல்லுங்க. அஜாமிலன் கதை ஒரு அத்தியாயம் 2 அத்தியாயம் தான், அதுக்கு மேல கிடையாது. சோ ஐந்தாவது காண்டம் வந்து ஸ்தானத்தை பற்றி சொல்றது. அதான் நம்ம இந்த பிரபஞ்ச தோற்றத்தை எல்லாம் நம்ம படிச்சோம் இல்லையா? சோ 7 14 லோகங்கள், அநேக அண்டங்கள் இல்லையா? கார்ணோதக சாய் விஷ்ணுல இருந்து கர்ப்போதக சாய் விஷ்ணு, கர்ப்போதக சாய் விஷ்ணுல இருந்து ஷீரோதக சாய் விஷ்ணு, இத்தனையுமே நம்ம படிச்சோம் இல்லையா? பிரம்மர், சிவபெருமான், மனித குலத்திற்கு விதிக்கப்பட்ட கடமைகள். அதை குறிப்பிடுது. அதாவது ஸ்தானம் படிச்சோம். இப்போ பொசிஷன், அதாவது என்ன இடம்ங்கிறத வந்து நம்ம படிச்சோம். இந்த பிரபஞ்ச தோற்றம் என்பது என்ன? ஸ்தலம் இல்லையா? இந்த ஸ்தலத்தை பத்தி தான் நாம இங்க படிச்சோம். ஓகே. சோ ஸ்தானம். ஸ்தானம் அடுத்து என்ன வரும்? ஸ்தானம் கிடைச்ச பிறகு என்னது? போஷணம். போஷணமா? போஷணம் இல்லையா? அது ஒரு 10 படிச்சிருக்கோம்ல நம்ம. வாட் ஆர் த 10 திங்ஸ் ஆக்சுவலி? சர்க்கம், விசர்க்கம். அந்த ஸ்லோகம் ஞாபகம் இருக்கா எல்லாருக்கும்? சர்க்கம், விசர்க்கம். முதல் படைப்பு, இரண்டாம் படைப்பு. சர்க்கம், விசர்க்கம், பூஷணம். தானம், மூணாவது காண்டோ இல்லையா? மூணாவது காண்டோ. சர்க்கம், விசர்க்கம். ஓகே. அடுத்து வந்து போஷணம். இது ஸ்தானம் வந்து இப்ப நம்ம 5வது காண்டத்துல படிச்சோம் இல்லையா? அடுத்து வந்து இப்ப 6வது காண்டம் எதை பற்றி சொல்லும்னாக்கா போஷணத்தை பற்றி சொல்லும். அப்படின்னா நரிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஓகே. சர்க்கம், விசர்க்கம், ஸ்தானம், போஷணம், உதய, மனு, ஈசானுகத, நிரோதக, முக்தி, ஆශ්‍රய. கடைசியில வந்து 10வது காண்டம் வந்து நிழல். ஓகே. பகவான்
திருவடிகள் தான் நமக்கு தஞ்சம் என்று சொல்லக்கூடியதுதான் அந்த நிழல், ஆசிரியம் இல்லையா? அது என்ன ஸ்லோகம் அது? ஒரு நிமிஷம் இருக்கும், இங்க குறிச்சு வச்சிருக்கேன். அத்திர சர்க்க விசர்கஸ்ச ஸ்தானம் பூஷணம் உதயக மன்வந்தரே சானுகதா மாதாஜி நம்பர் சொல்லுங்க மாதாஜி. முக்திராசிரயக. மாதாஜி நம்பர் சொல்லுங்க. ஆத்திர சர்க்கோ விசர்கஸ்ச ஸ்தானம் பூஷணம் உதயக மன்வந்தரே சானுகதா நிரோதா முக்திராசிரயக. ஸ்லோகம் நம்பர் மாதாஜி. ஸ்லோகம் தெரியல. இரண்டாவது காண்டம் 10வது அத்தியாயத்துல முதல் ஸ்லோகம். ஓகே, சோ நம்ம இப்போ அதை நான் ஸ்கிரீன்ல காட்டுறேன். நோட் வெயிட். இரண்டாவது காண்டத்துல 10வது எழுதி இருக்கிறேன் மாதாஜி, எழுதி இருக்கிறேன். சுக உவாச்ச சொல்றாரு. அத்ர சர்க விசர்கஸ்ய ஸ்தானம் பூஷணம் உதி. உதி பத்தி படிப்போம். ஓகே, யுதாய அப்படின்றது வந்து யுதி. ஓகே, மன்வந்திரத்தை பத்தி, ஈசானு கதா, நிரோதா, முக்தி, ஆசிரியம், இத்தனையுமே நம்ம படிக்கணும். சோ இங்க படிக்கிறது என்ன சொல்லுங்க? 10 பிரிவுகள். ஒண்ணு வந்து நிரோதானா என்ன மாதாஜி? இருங்க, நிரோதா நம்ம படிக்கிறோம். ஒரு நிமிஷம். So going back to Godhead. Going back to Godhead is நிரோதா. ஓகே, அந்த இது என்னெல்லாம் நம்ம வந்து பண்ணா பகவான் திருவடிகளை சேர்றதுக்கான மார்க்கம் கிடைக்கும் அப்படிங்கறத பத்தி எடுத்துரைக்கிறது. அதுக்கப்புறம் விடுதலை அடையிறோம் பாருங்க, அந்த இது வந்து முக்தி. கோயிங் பேக் டு காட் ஹெட் வந்து நம்ம இதுக்கு போக மாட்டோம். எதுக்கு? கோலோக போறது கிடையாது. கோயிங் டு பேக் டு காட் ஹெட்னா பகவானுடைய தாமங்கள்ல வந்து நம்ம பிறந்து அவருக்கு தொண்டு செய்யறதுக்கு. வைகுண்டங்கள்ல கூட எத்தனையோ வைகுண்டங்கள் இருக்கு இல்லையா, பகவானுக்கு தொண்டு பண்றது. அந்த மாதிரி இடங்களுக்கு நம்மள அனுப்பி வைப்போம். அங்க நம்ம அந்த பக்தியை வந்து பகவான் திருத்தொண்டு முடிஞ்ச பிறகுதான் கோலோக விருந்தாவனுக்கு போகிறதுக்கான மார்க்கம். டைரக்டா கோலோக விருந்தாவனம் போறது கிடையாது. இது ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ்ல வந்து சீனியர் டிவோட்டி சொன்னது. அதை உங்களுக்கு எடுத்துரைக்கணும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ கிரியேஷன், ஏன் நம்ம இந்த தாமத்துக்கு கூட திரும்பி வர முடியும். இங்கேயே கூட நம்ம வந்து புனித தாமங்கள்ல பிறந்து தொண்டு புரிந்து அதுக்கப்புறம் பகவான் இடத்துல வந்து போறதுக்கான மார்க்கம். ஓகே, ஸோ கோயிங் பேக் டு காட் ஹெட் அப்படிங்கிறது வந்து இட் இஸ் அவருடைய இருக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கு போறோம்னு அர்த்தம். கோலோகத்துக்கு போறது கிடையாது. முக்தி ஆகும் பொழுதுதான் நம்ம என்ன பண்ணணும்? ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லிபரேஷன். அது வந்த பிறகு நம்ம இந்த பேக் டு காட்ல நம்ம வந்து அதாவது நம்ம செய்யக்கூடிய பக்தி இல்லையா, அதனால நம்ம வந்து பகவானுடைய திருவடிகளை சேரணும். அங்கே அந்த கோலோகத்திற்கு செல்றதுக்கான வாய்ப்பு. ஓகே, இங்க சொல்லப்பட்டிருக்கு கிரியேஷன் ஆஃப் யூனிவர்ஸ். அநேக அண்டங்களை எல்லாம் படைக்கக்கூடிய கார்ணோத கஷாய விஷ்ணு இல்லையா. சப்கிரியேஷன், அவருடைய விரிவங்கமா கர்ப்போத கஷாய விஷ்ணுவிலிருந்து தோன்றிய, அவருடைய நாபிலிருந்து தோன்றிய பிரம்மரால வந்து 2ஆம் சிருஷ்டி படைக்கப்படுறது இல்லையா. மூணாவது வந்து நம்ம இப்ப படிச்சுட்டு இருந்தோம் இல்லையா, 16வது அத்தியாயம் 5வது காண்டத்துல இருந்து 26வது 10-11 சாப்டர்ஸ் எல்லாமே இந்த அண்டத்தினுடைய தோற்றம் எப்படி அப்படிங்கிறது எல்லாமே படிச்சோம் இல்லையா. போஷணம் என்பது ப்ரொடெக்ஷன் பை த லா இல்லையா. அதாவது என்ன சொல்லுவாங்க, போஷணம் அப்படின்னா நம்ம வந்து அவங்கள வந்து போஷிக்கிறது இல்லையா. ஸோ போஷிக்கிறதுனா பாதுகாத்தல், அதுக்குள்ளேயே அடங்கும் எல்லாமே. எப்படி இப்போ ஒரு குடும்ப தலைவன் இருக்கிறார் என்றால் தன்னுடைய மனைவி பிள்ளைகளை வந்து அவர் போஷிக்கிறார் இல்லையா. அப்படின்னா என்ன அர்த்தம்? உணவும் கொடுக்கிறார், அதே மாதிரி நிழலும் கொடுத்து அவங்கள வந்து ரட்சிக்கக்கூடிய செயலுமே அவர் தான் செய்கிறார். அதுக்குதான் போஷணம் என்று சொல்வார். அடுத்து வந்து கிரியேட்டிவ் இம்பெட்டிஸ், அதாவது உதி அப்படின்னு சொல்லுவாங்க. உதாய அப்படின்றது வந்து கிரியேட்டிவ் இம்பெட்டஸ், அதாவது இந்த பிரபஞ்ச தோற்றத்துல ஏற்படக்கூடிய யுதி என்பது நம்ம வந்து 7வது காண்டத்துல படிக்கிறது. எப்படியெல்லாம் வந்து சேஞ்சஸ். ஆக்சுவலி இம்பெட்டிஸ்னாலே வந்து மாற்றம் இல்லையா, சேஞ்சஸ். ஸோ 7வது காண்டம் வந்து நம்ம என்ன படிக்கிறோம்னாக்கா, சரி, ப்ரொடெக்ஷன் ஆன பிறகு 6வது காண்டம் கிரியேஷன் ஆஃப் கிரியேட்டிவ் இம்பெட்டிஸ், அதாவது மாற்றத்திற்கு உட்பட்ட இது படிக்கிறோம். அதுக்கப்புறம் மனுக்கள் இல்லையா. ஸோ மன்வந்தரங்களுடைய ஆட்சியை பற்றி படிப்போம். ஓகே, அதுக்கு அடுத்து வந்து சயின்ஸ் ஆஃப் காட். ஓகே,
சயின்ஸ் ஆஃப் காட் தான் 7வது காண்டம். இது எப்படி இது ஸ்வாப் ஆயிருக்குன்னு எனக்கு தெரியாது. ஸோ 7வது காண்டம் வந்து சயின்ஸ் ஆஃப் காட். ஓகே, பிரகலாத் மகாராஜருடைய பக்தி, அதை பத்தி படிப்போம். ரிட்டர்னிங் ஹோம் பேக் டு காட் ஹெட், இது 8வது காண்டம். ஐ திங்க் ராமருடைய கதை வந்து 8லயா 9லயா தெரியல, 2த்துல ஏதோ ஒரு காண்டத்துல வரும். அதுக்கு அடுத்து வந்து பேக் டு காட் ஹெட் ஆன பிறகு அதுக்கப்புறம் தான் அதுலயே பக்குவம் அடைஞ்ச பிறகு நாம கோலோகத்திற்கு செல்றதுக்கான லிபரேஷன். ஓகே, அந்த சம்மம் போனம். ஸோ இத்தனை இதுமே வந்து நம்ம சம்மம் போனம் என்பதுதான் நமக்கு இறைவனுடைய நிழல் தஞ்சம் என்று நாம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி இது அப்படியே ஒரு இதா ப்ளீஸ் போட்டுருங்க மாதாஜி. நான் இந்த படிக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம் சரிங்களா. இன்னொரு வாட்டி நான் இந்த மெசேஜ்ல வந்து இந்த லிங்க் போடுறேன். நிரோதானா என்ன மாதாஜி? நிரோதான்றது வந்து நாம எல்லா இந்த பௌதீகத்துல இருந்து நாம பௌதீகத்துல இருந்து விடுதலை அடையிறது. ஓகே, பௌதீக செயல்களிலிருந்து விடுதலை அடைந்து இறைவன் தொண்டாற்றுவது, அதுதான் நிரோதம். அதுல நாம பக்குவம் அடையும் போது இறைவனுடைய தொண்டுல, அதாவது அவருடைய திருவடிகளை வந்து நம்ம பர்மனண்டா நம்ம போய் ஒரு தூசி மாதிரி இல்லையா. ஸோ அந்த அளவுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பை வந்து பகவான் கொடுப்பார், அதுதான் மோட்சம். ஓகே, ஸோ இந்த செயல்ல நம்ம பக்குவம் அடைஞ்சா அடுத்து வந்து முழுவதும் அவருடைய திருவடிகள்ல இருக்கும். அங்கேயுமே நம்ம அவருக்கு, ஆனா அங்க ரிலேஷன்ஷிப் வேற. இங்க வந்து வெறுமனே நம்ம தாசிய ரிலேஷனா பண்ணிட்டே இருக்கோம் நம்ம. ஆனா நம்ம அதாவது தொண்டு எண்ணக்கூடிய விதத்துல மட்டும்தான் தாசியம். ஆனா பாவம் என்பது நாம எப்படி பகவானை நினைச்சு பண்றோன்றது நமக்கும் பகவானுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் அது இல்லையா. சாந்த ரசமா இருக்கலாம் இல்லையா, சாக்கிய ரசமா இருக்கலாம், வாத்சல்ய ரசமா இருக்கலாம், மாதுரிய ரசமா இருக்கலாம், தாசிய ரசமா இருக்கலாம். ஆனா தொண்டு என்ற இந்த பாவம் மட்டும்தான் இந்த இடத்துல இருக்கு. ஓகே, ஸோ அந்த இதுல வந்து நம்ம பக்குவம் அடையும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நாம மோட்சத்திற்கான ஒரு மார்க்கம், இறைவனுடைய திருவடிகள்ல எப்பவுமே இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பு வந்து பகவான் கொடுக்கிறார். ஓகே, அதுதான் ஆசிரியம் என்று சொல்லப்படும். ஓகே, சம்மம் போனம் என்றது அதுதான். ஓகே ஃபைன், நம்ம இப்போ இந்த இதுக்கு அத்தியாயத்துக்கு போகலாமா? அதுக்கு முன்னாடி நான் இந்த இதை வந்து சொல்லிடுறேன் நான். ஸோ 37வது அத்தியாயம். நம்ம இந்த அத்தியாயத்துல நரக உலகங்களை பத்தி எல்லாமே படிச்சோம். இந்தந்த நரகத்துக்கு இந்தந்த செயல்கள் பண்ணா இந்தந்த நரகத்திற்கு போவோம் அப்படிங்கிறதுமே படிச்சோம். ஒரே ஒரு 2 நிமிஷம் நான் அதை ஜிஸ்ட் சொல்லிடுறேன். ஓகே, முதல் நரகம் எது? தாமிஸ்ரம் இல்லையா, அதாவது இருள். ஸோ அந்த இதுல வந்து எந்த மாதிரி தவறு புரிந்தா அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்குது. என்னன்னாக்கா, அடுத்தவங்களுடைய மனைவி, மக்கள், பணம் இதையெல்லாம் அபகரிக்கக்கூடியவர்கள் வந்து தாமிஸ்ரத்துக்கு போறாங்க. அங்கே வந்து அவங்களுக்கு வந்து அடி இல்லையா, நல்லா அடிப்பாங்க யமதூதர்கள் வந்து. ஓகே, ஸோ உணவு நீர் இல்லாம அவங்கள வந்து உணவு நீருமே கிடைக்காது அவங்களுக்கு. ஸோ சில சமயம் அவங்க வந்து மயங்கி விழுவாங்க. இது ஃபர்ஸ்ட். ஓகே, யாராவது அன்மியூட்ல இருந்தா, இந்த கிறுக்கு கிறுக்குன்னு சவுண்ட் வருது எனக்கு. ஹரே கிருஷ்ணா, மியூட் பண்ணிடுறேன். ஏன்னா இது ஒரு சம்மரி தான், ஒரு ரிவிஷனுக்காக உங்களுக்கு நான் சொல்லிட்டு அடுத்து நான் என்னோட 6th காண்டத்துக்கு போயிடுவேன். சரிங்களா? ஸோ அது வரைக்கும் ஒரு 5 நிமிஷம். அடுத்து அண்ட தாமிஸ்ரம். அதாவது அந்த தாமிஸ்ரம் என்பது மிகவும் இருள் அப்படின்னா கம்ப்ளீட் பிளைண்ட், அதாவது அந்த ஒரு நிலை. அங்கே வந்து இன்னொருத்தருடைய, அதாவது சீட்டிங் அனதர் மேன், அதாவது ஏமாற்றுதல். இங்கே வந்து அபகரிக்கிறது. 2 வித்தியாசம் இருக்கு. அபகரித்தல் என்பது என்னது? ஃபுல்லா அஞ்ஞானத்துல இருந்து எடுத்துக்கிறது. அதாவது அவனுக்கே புரிய அடுத்தவங்களுடைய பிள்ளைகளை, அடுத்தவங்க மனைவிய, அடுத்தவங்கள ஆஸ்திகளை வந்து கண்ணு முன்னாடியே வந்து எடுத்துக்க போடுது இல்லையா. இங்க வந்து ஏமாற்றுதல், மறைத்து ஏமாற்றுதல். ஓகே, அவங்களையே அறியாம சீட் பண்ணி, சில பேர் நல்ல பணக்காரரா இருப்பாங்க, அவங்க கூடயே இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து அவங்கள ஒரு நாளைக்கு வந்து ரோட்ல எடுத்து வந்து வச்சிருப்பாங்க சைலண்டா இல்லையா. ஸோ அந்த மாதிரி நம்ம நட்பு என்ற விஷயத்துல வந்து நாம் என்ன ஆகும்? ஏமாற்றம் அடைவோம். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க? இவங்களுடைய ஆஸ்திகளையும் எல்லாவற்றையுமே வந்து சூறையாடி விட்டு, ஸோ தன்னிடத்தில் எதுவுமே இல்லைன்ற மாதிரி காட்டிப்பாங்க. கடைசியில் தன் கண் முன்னாடியே அவரோட அவங்க கூட இருந்த நல்லா வாழ்ந்த குடும்பம் அது இல்லையா. இந்த மாதிரி நம்ம கதை நிறையவே கேட்டிருக்கோம் இல்லையா. நம்ம வாழ்க்கையில கூட நம்ம சொந்த பந்தத்திலையும் பார்த்துருக்கோம் இல்லையா. ஸோ அந்த ஒரு பண்ணக்கூடியவங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு எப்படின்னா என்ன மாதிரினாக்கா, ஃபுல் அண்ட் ஃபுல், அதாவது மேலேருந்து கீழே அவங்கள வந்து விசிறி அடிப்பாங்க அவங்கள. ஓகே, அதுக்கு அடுத்து அதாவது அவங்களுக்கு வந்து பார்வையும் இருக்காது
இருளும், அதாவது கண்ணால் அவங்களால பார்க்க முடியாது. ஸோ அவனுடைய கண்டிஷன் எப்படி இருக்கும்னாக்கா, ஒரு மரத்தினுடைய வேரை வந்து சாட்சி எடுத்தா என்ன வலியும் வேதனை இருக்குமோ அந்த மாதிரி ஒரு வலியும் வேதனையும் அந்த நபருக்கு இருக்கும். இதுதான் பனிஷ்மெண்ட் அவனுக்கு. ஓகே, நெக்ஸ்ட் ரௌரவா இல்லையா? ரௌரவா என்பது இந்த 10-11வது ஸ்லோகம் 2 காம்பினேஷன்ல. ஸோ பிற உயிர்வாழிகளுக்கு நாம செய்யக்கூடிய இது என்னது, தொந்தரவுகள் இல்லையா? வாயால இருக்கலாம், கையால இருக்கலாம், எதுவானாலும் இருக்கலாம் இல்லையா? நம்ம மனதளவுல கூட ஒருத்தரை வந்து ரொம்பவுமே பவர்ஃபுல்லான வேர்ட்ஸோட பேசி அவங்கள ரொம்ப மனசு நோகடிச்சிடுறோம் நம்ம. இட் இஸ் லாஸ் குட் ஆஸ் அவங்கள கொல்லுவதற்கு சமந்தான் அது இல்லையா? வார்த்தைகளால நம்ம ரொம்ப ஷார்ப்பா பேசவே கூடாது எப்பவுமே. ஓகே, அடுத்தவங்களுடைய மனதை புண்படுத்தக்கூடாது. இது மற்ற ஜீவன்களையுமே நாம கொல்லுதல் என்பது கூடாது இல்லையா? ஸோ வி டோன்ட் ஹவ் எனி ரைட்ஸ். இந்த பிரபஞ்ச சிருஷ்டில இறைவனுடைய படைப்பு இது இல்லையா? இன்னொரு உயிரை வந்து கொல்வது என்பது நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. இப்ப நம்மளை யாராவது தப்புனா நம்ம வந்து ஒத்துப்போமா? அதே மாதிரிதான் எல்லா ஜீவன்களையுமே நம்ம ஒரே ஒரு சமயத்துல மட்டும் கொல்லுதல் அனுமதிக்கப்படுகிறது. எப்போ சொல்லுங்க? அந்த ஜீவன் வயோதிகம் அடைந்து அதற்கான பிராமணிக்கல் குவாலிஃபிகேஷன் இருக்கக்கூடியவங்களுமே இந்த காலகட்டத்துல கிடையாது. அந்த காலகட்டத்துல இருந்தாங்க. அத்தனை பவர்ஃபுல்லான மந்திர உச்சாடனம் செய்து அந்த விலங்கா இருக்கக்கூடிய அந்த ஜீவனை வந்து மனிதனுக்கு வந்து மேன்மைப்படுத்தக்கூடிய அந்த இது அவங்கள அந்த இதுல பலி கொடுக்கும் பொழுது கூட உடனடியாக அவர்கள் மனித ரூபத்தை பெறுகிறார்கள் என்பது. அப்படிப்பட்ட பவர்ஃபுல் மந்த்ராஸ் சாண்ட் பண்ணக்கூடியவங்களுமே இந்த காலகட்டத்துல கிடையாது. அத்தனை உடைய தவங்களை மேற்கொள்பவர்களுமே இப்ப கிடையாது. ஏன்னா நம்மளால எதையுமே விட்டுற முடியறதில்ல. சாதாரண ஒரு காஃபி டீயை கூட நம்மளால விட்டு கொடுக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரியான காலகட்டங்கள் பிராக்டிக்கல் அனாலிசிஸ்ல தான் நம்ம போயின்னு இருக்கோம். அதனால யாரையுமே நாம இதுல குறை சொல்வதற்கும் கிடையாது. அதனால அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து இப்ப நாம செய்யக்கூடிய தவ வாழ்க்கை என்பது பெரிய மேன்மையான தவ வாழ்க்கை கிடையாது. ஓகே, ஸோ எந்த அளவுக்கு முடியறதோ அந்த அளவுக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். அதுல நம்ம பெருமிதம் கொள்வதற்கு எதுவுமே கிடையாது. ஸோ இப்படி ரௌரவா ரூரு அனிமல் இல்லையா? ஸோ இன்னொன்னு, அதாவது வயலன்ஸ், கமிட்டிங் வயலன்ஸ் அகெயின்ஸ்ட் அதர் லிவிங் என்டிட்டிஸ் டு மெயின்டைன் இஸ் ஃபேமிலி இல்லையா? அடுத்தவங்களை துன்பப்படுத்தி தன்னுடைய குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக செய்யக்கூடிய செயல்கள். இப்படிப்பட்டவங்க வந்து ரூரு எனக்கூடிய அந்த விலங்குகளால, அதாவது இவங்க வந்து இந்த மாதிரி எந்த மாதிரி மனிதர்களா இருப்பாங்கன்னாக்கா, பொறாமை கண்டவர்கள், என்வியஸ் இல்லையா? பொறாமை பிடிச்சவங்களுக்கு வந்து இந்த நரகத்துல தான் ரௌரவா எனக்கூடிய அந்த நரக உலகத்திற்கு அவங்களை அனுப்பி அங்கே ரூரு எனக்கூடிய அந்த விலங்குகளால வந்து அவங்க வந்து தாக்கப்படுவாங்க. ஓகே, ஸோ அதனால வலியும் வேதனையுமே அவங்க அனுபவிப்பாங்க. இத்தனையுமே சூக்ஷ்ம உடலுக்கு தான் நடக்கும், ஸ்தூல உடலுக்கு கிடையாது. ஆனா உண்மையிலேயே அந்த சூக்ஷ்ம உடல் வந்து டேமேஜே ஆகாது. ஆனா அந்த ஜீவன் வந்து டேமேஜ் ஆகக்கூடிய அந்த வலியும் வேதனையுமே அனுபவிப்பான். எப்படி நம்மளால வந்து உள் மனசுல வந்து சில வலியும் வேதனையுமே நம்ம அனுபவிக்கிறோம், ஆனா அந்த ரூபத்தால நம்மளால இப்ப காண முடியாதோ இப்போ வாழக்கூடிய காலகட்டத்திலேயே இல்லையா? ஸோ ஒன்லி வி கேன். மனதனுடைய அனுபவம் எப்படிப்பட்டது நம்மளால உணரத்தான் முடியும், அதை வந்து பார்க்க முடியாது. அதே போன்ற அந்த வலியும் வேதனையுமே நாம் அந்த இடத்துல அனுபவிப்போம். ஓகே, அடுத்து மகாரௌரவா. ஓகே, ஸோ கிரவ்யாதா, அதாவது மகாரௌரவா வந்து அடுத்தவங்களை துன்புறுத்தியே தன்னுடைய உடலை வந்து பேணி காக்கக்கூடியவன் இல்லையா? ஸோ இன்னொருத்தரை கஷ்டப்படுத்தியே நாம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துறோன்றதே உணராது இருக்கக்கூடிய அத்தகைய ஒரு நிலை எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லையா? ஸோ தெர் ஆர் மெனி பீப்புள். நம்ம முன்னாடியே வந்து வாழக்கூடியவங்க. ஏன் நம்மெல்லாம் பக்தர்கள் ஆயிட்டா நமக்கெல்லாம் கூட அந்த அஜ்ஞானம் இல்லைன்னு கிடையாது. ஒரு சில சமயத்துல நாமும் அந்த அஜ்ஞானத்தை வந்து வெளிப்படுத்துவோம் இல்லையா? நான் செய்யறதுதான் ரைட் அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் நம்ம பேசுவோம். அடுத்தவங்களுக்கு நாம வந்து எவ்வளவு துன்பத்தை கொடுக்குறோம் அப்படிங்கறத வந்து தெரியாமலே செய்யறோம். இது ஒரு அபராதமாக நமக்கு மாறிவிடுகிறது இல்லையா? அப்படிப்பட்டவங்களும் கூட வந்து இந்த ரூரு அனிமல், இங்கேயுமே ரூரு அனிமல் தான். ஆனா அது நம்மளுடைய சதையை வந்து சாப்பிடக்கூடிய அந்த வலியும் வேதனையுமே நம்ம வந்து உணர்வோம் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் வந்து கும்பிபாகம் எனக்கூடிய இது வந்து என்னன்னாக்கா, நம்ம விலங்குகளையும் பறவைகளையும் இல்லையா நம்ம வந்து கொன்று சாப்பிடுகின்றோம் இல்லையா? அது நம்முடைய நாவின் ருசிக்காக சாப்பிடுறது ஆக்சுவலி.
சரி, இப்படி இந்த நாவின் ருசிக்காக உண்ணக்கூடிய அந்த நபர்கள் வந்து கும்பிபாகம் எனக்கூடிய நரகத்துல வந்து கொதிக்கும் எண்ணெயில வந்து போடுவாங்க. ஸோ அவங்களையுமே வந்து கொதிக்கக்கூடிய எண்ணெயில வந்து குக் பண்றது அப்படின்னா அந்த மாதிரி ஒரு வலியும் வேதனையும். இப்போ வந்து நம்ம ஒரு வடை எடுத்து எண்ணெயில போடும்போது அது சுட்டு மேல வருது இல்லையா? ஸோ அது வந்து வாயில், அதாவது பார்த்தீங்கன்னா இட் இஸ் எ மேட்டர் தான். ஸோ அதுல வந்து லைஃப் ஃபோர்ஸ் வந்து எதுவுமே இருக்காது. ஸோ அது செடியில இருக்கும் பொழுது அந்த அந்த உளுந்துமே வந்து லைஃப் ஃபோர்ஸ் இருக்கும். பச்சையா நம்ம எடுத்துட்டு வரும்போது அதுக்கான லைஃப் ஃபோர்ஸ் உண்டு. அதுக்கப்புறம் வந்து இட் வில் டேர்ன் இன்டு சம் அதர், இது மேட்டரா தான் இருக்கும். ஸோ அதை நாம வந்து குக் பண்ணி சாப்பிட்றோம் இல்லையா? இதே மாதிரி நான்வெஜ்ஜை வந்து குக் பண்ணி சாப்பிட்றவங்களுக்கு வந்து ஒரு ஜீவனை வந்து நாம் என்ன பண்றோம், அதாவது கொன்று நாம் என்ன பண்றோம், இதை பண்றோம் நம்ம. ஸோ அந்த ஜீவனுடைய வலியும் வேதனையுமே வந்து நம்மளுமே அனுபவிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து செய்யக்கூடியவங்களுக்கு வந்து அந்த கும்பிபாகம் எனக்கூடிய அந்த நரகத்துல வந்து போட்டு இது பண்ணுவாங்க. அடுத்து வந்து பிராமணரை கொல்றது இல்லையா? காலசூத்திரம் எனக்கூடிய அந்த நரகத்திற்கு தள்ளப்படுவாங்க பிராமணரை கொன்றால். சரியா? பிராமணருக்கு எப்பவுமே நாம அவமரியாதைகள் செய்யவே கூடாது. வெதர் தட் பிராமணா இஸ் குவாலிஃபைடு ஆர் நாட் இல்லையா? அவங்கள வந்து நாம என்னைக்குமே வந்து நமக்கு we don't have any rights, நமக்கு எந்த ஒரு தகுதியுமே கிடையாது. பிராமணர்களை வந்து நாம குறை சொல்லவும் கூடாது. அவர்கள் என்ன மந்திரங்கள் உச்சாடனம் பண்றாங்களோ பண்ணிட்டு போறோம். ஆனா அதை நாம குறை சொல்லி அந்த கர்மத்தோட நாம சேர்த்துக்க வேண்டாம். இது ஃபர்ஸ்ட் ரெமெடி. அடுத்தவங்களை குறை சொல்றதை நாம கண்டிப்பா நிறுத்திடணும். அது நமக்கு தான் மிகப்பெரிய ப்ராப்ளம். நம்ம பாவங்களே செய்யாம அந்த பாவங்களுடைய கோட்டாவை வேற நாமளும் வந்து கனெக்ஷன் பண்ணிப்போம். அதுக்கான வலியும் வேதனையும் நம்ம அனுபவிப்போம். அடுத்தவங்க தவறு செய்யறாங்கன்னா அந்த தவறை வந்து நாம இன்னொரு இடத்துல வந்து எடுத்துரைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ ஏன்னா அந்த தவறு செய்த நபருடைய கர்மத்தோட நாம ஒன்றி போயிடுவோம். அப்ப அந்த கர்மத்தையும் சேர்த்து நாம் அனுபவிக்கணும். அதனாலதான் ரிஷிமுனிகள் எல்லாமே நிறைய பேசாமலே வந்து இருந்தாங்க. ஏன் இருக்காங்க? அவங்களுக்குலாம் பேச தெரியாதா? கண்டிப்பா பேச தெரியும். எதை பேசணுமோ அதை மட்டும் தான் பேசுவோம். பேச தேவையற்ற விஷயங்கள் வந்து எதையுமே அவங்க பேச மாட்டாங்க. ஏன்னா அடுத்தவங்களுடைய கர்மங்களையும் தங்களோட அவங்க கர்மங்களை தூய்மைப்படுத்தி தான் இப்போ ஒரு ரிஷி அந்த மாதிரி ஒரு நிலைக்கு போயிருக்காங்க. மீண்டும் அதே கர்மங்களை கட்டிக்க முடியாது இல்லையா? ஸோ அவங்க செய்த தவ வாழ்க்கையினுடைய பலன் எல்லாமே வீணாகிவிடும். அதனால அந்த காலகட்டங்கள் எல்லாமே ரிஷிமுனிகள் வந்து பேசாம இருந்ததுக்கான காரணம் இதுதான் இல்லையா? 100 வார்த்தைகள் ஒரு சாதாரண நபர் பேசினால் ரிஷி வந்து ஒரே வார்த்தை தான் சொல்லுவார். அதற்கு ஈக்குவலண்டா ஒரு வார்த்தை சொல்லுவார், அந்த நபருக்கு அது புரியுற மாதிரி. ஓகே, அந்த அளவுக்கு அவங்க ஞானத்தை படைச்சிருப்பாங்க. ஓகே, சோ இந்த பிராமணனை கொன்றால் அவர் வந்து அவருக்கு தண்ணி கிடையாது இல்லையா? கீழே வந்து இந்த ஒரு கொஸ்டின் நான் கேட்டு உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைச்சேன், மறந்து போயிட்டேன். ஐ ஹவ் டு ரீச் அவுட். ஏன்னா நம்ம பூலோகத்துக்கு கீழே வந்து சூரிய பிரகாசம் கிடையாது அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். ஆனா நேற்று ஒரு ஒன் ஆஃப் த செஷன்ஸ்ல வந்து ஐ திங்க் நம்ம இந்த லோகா ஆலோகா வருஷம் உங்களுக்கு லாஸ்டா ஒரு பிக்சர் போட்டிருந்தேன் பாத்தீங்களா? ரெண்டுமே பெரிய மலைகளா இருக்கும் இல்லையா? அங்கேயுமே மேல வந்து வைகுண்டங்கள் இருக்குன்னு சொல்லப்பட்டது அப்படின்னு அவர் விளக்குனார் ஆக்சுவலி. ஸோ அந்த 2 இது மேலேயுமே வைகுண்டம் 7 வைகுண்டங்கள் இருக்கான் நமக்குள்ளேயே, அதாவது ஒரு அண்டத்திற்குள்ள. ஒண்ணு வந்து ஸ்வேத தீபத்துல வந்து ஷீரோத கஷாய விஷ்ணு இருக்கிறது. அதே மாதிரி கர்ப்போத கஷாய விஷ்ணு படுத்திருக்கக்கூடியது அதுவுமே வந்து ஒரு வைகுண்டம் அப்படின்னா நம்ம ஒரு அண்டத்திற்குள்ளேயே. ஸோ அந்த லோக வருஷத்து மேலேயுமே ஒரு சின்ன சின்ன வைகுண்டங்கள் உண்டாம். ஸோ அதனால லெட் மீ ஸ்பீக். நம்ம இதை பத்தி தெரிஞ்சுன்னு தான் உங்களுக்கு நான் சொல்லணும். ஓகே, இது ஒரு மட்டும் டவுட்டு ஞாபகப்படுத்துங்க. ஏன்னா இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. வேற ஏதாவது கதையா இருந்தா கூட பரவாயில்ல, சொல்லலைன்னா நானும் மறந்து போயிட்டேன் நான். ஓகே, ஸோ யாராவது எனக்கு ஒருத்தர் ஞாபகப்படுத்துங்க. ஓகே, ஸோ லெட் மீ செக் இட் அவுட். ஸோ பசி தாகத்துல வந்து ஒரு பிராமணரை கொன்றால் என்னெல்லாம் நடக்கும்ன்றதை வந்து பார்க்கணும். பசி தாகம் இல்லையா? அதுவும் எந்த காப்பர் பிளேட் இல்லையா, அந்த செம்பு தகடு மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஸ்தலமே வந்து எத்தனை 10 யோஜன மைல்கள் அப்படின்னு 10 யோஜனங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அப்படின்னா 80 அந்த 80,000 10,000 யோஜனம் மைல்கள். அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா 80,000 மைல்கள் வந்து வரும். அந்த காப்பர் பிளேட் மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா கீழே வந்து நெருப்பால எரியும் அந்த அந்த நரக உலகம் எரிஞ்சின்னு இருக்கும் கீழே தகதகன்னு சூடு இல்லையா? ஸோ அந்த இதுல வந்து அந்த சூக்ஷ்ம உடலை வந்து போட்டுருவாங்க.
ஸோ போடும் பொழுது உள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவும் வலியும் வேதனையை அனுபவிக்கும் இல்லையா? சூக்ஷ்ம உடலுக்குமே வந்து வலியும் வேதனை கண்டிப்பா இருக்கும். நம்மளாலதான் சூக்ஷ்ம உடலை பார்க்க முடியாது. ஆனா சூக்ஷ்ம உடல் என்பது உண்டு. அதுக்கு மேல இருக்க ஸ்தூல உடலை தான் நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா மரணிக்கும் பொழுது இந்த ஸ்தூல உடல் இங்கேதான் இருக்கு இல்லையா? வெறுமனே வந்து சூக்ஷ்மமும் ஆத்மாவும் மட்டும்தான் இந்த உடலை விட்டு செல்கின்றது. மோட்சம் அடைகிறவங்களுக்கு இந்த ஸ்தூலமும் சூக்ஷ்மமும் ஒன்றாகவே இங்கே பக்தனா இருந்தா ஒன்னாவே இருக்கிறோம். ஆனா அதே வந்து ஒரு கிரமமுக்தி கிரமமுக்தியில போறக்கூடியவங்க அவங்க வந்து ஒவ்வொரு உலகமா கடந்து இல்லையா, மகத்தத்துவத்தை கடந்து விரஜார வரை கடந்து அதுக்கப்புறம் தான் பிரம்ம ஜோதியில போய் சேருவாங்க. நம்ம செகண்ட் கேண்டோல படிச்சிருக்கோம். நீங்க மீண்டும் ஒரு முறை ஐ திங்க் ஆல்ரெடி நீங்க எல்லாம் ஒரு வாட்டி ரிவிஷன் பண்ணிருப்பீங்க இல்லையா? இந்த கிரமமுக்தியில வந்து இப்படிதான். ஸோ ஒவ்வொரு இடத்துலயுமே பியூரிஃபிகேஷன் ஆயிட்டே போயிட்டு கடைசியில மகத்துவம் கடக்கும் பொழுது மட்டும்தான் அந்த அதுக்கு முன்னே பிரம்மலோகத்துல இருந்து தான் அந்த பிரம்மலோகம் தான் லாஸ்ட். அங்க இந்த சூக்ஷ்ம உடலுமே நம்ம வந்து விட்டுதான் நம்ம வந்து என்ன பண்றோம், மகத்தத்துவத்தை கடந்து வெறும் ஆன்மா மட்டும்தான் வந்து அந்த இதுல போயிட்டு டிரான்ஸ்பர் ஆகும். ஆன்மா மட்டும்தான் இந்த விரஜாரை வரை கடந்து போகும். ஓகே, காரண கடலை கடந்து பிரம்ம ஜோதிக்கு போகும். ஓகே, நாம் எந்த விதமான முக்தியை அடையணுமோ அந்த முக்தியை வந்து நமக்கு கிடைக்கப்படுது இல்லையா? சாயுஜ முக்தினா சாயுஜ முக்தி அந்த மாதிரி. ஸோ அந்த அந்த நபர் என்ன மாதிரியான செயல் புரிந்து அந்த முக்தியை அடைகிறார் என்பதை பொறுத்து அந்த இடத்திற்கு அவர்கள் வந்து சேருவார்கள். ஓகே, ஸோ இது நாம ஆல்ரெடி தெரிஞ்ச ஒன்றுதான். ஆனா இந்த காப்பர் பிளேட் இல்லையா, அந்த காப்பர் பிளேட் மேல வந்து அந்த ஆத்மா இருக்கும் பொழுது என்ன ஆகும்னாக்கா, ஒரு வாட்டி அதாவது நிக்கலாம், ஒரு கால நிக்கிறது, இன்னொரு கால நிக்கிறது, உட்கார்றது, எழுந்துறது, சூடு இல்லையா? சோ அந்த சூட்டினால வந்து அதாவது சூட வந்து மேல வந்து சூரியன் அப்படின்றது சூரியனால வெப்பம் என்று கூட சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அது மேல கொதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி மாதாஜி? இல்ல மாதாஜி, கீழே நீங்க ஒரு அதாவது காப்பர் பாத்திரத்தை வந்து நீங்க ஸ்டவ் மேல வச்சா அதை தொடவே முடியாது மாதாஜி, சல்லுன்னு ஏறும். அதுதான் அந்த பிளேட் தான் அது. அந்த நரக உலகமே காப்பர் பிளேட் தான், வேற எதுவுமே இருக்காது. தண்ணி இருக்காது இல்லையா, உணவு இருக்காது, எதுவுமே இருக்காது. அந்த ஜீவனுக்கு வந்து எதுவுமே கிடைக்காது. ஓகே, சோ அப்போ மேல சூரியன் வேற தகிக்கும். அந்த சூரியன் எப்படிங்கிறது அது ஒண்ணு மட்டும் தான் உங்களுக்கு நான் கிளாரிஃபை பண்ணணும். தெரியல அது எப்படின்னு கேக்குறேன். அதுதான் தெரியல. அதுதான் தெரியலன்றத வந்து தான் நானே உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அது சாஸ்திரம்ல எந்த இடத்துல வந்து ரெஃபரன்ஸ் வருதுன்னு செக் பண்ணிட்டு உங்களுக்கு நான் சொல்றேன். அது ஒண்ணு மட்டும். ஓகே, ஏன்னா நமக்கு கீழே அண்ட் இந்த சுத்தல அந்த வாமன தேவர் இருக்கிறது கூட ஒரு வைகுண்டம். அதாவது பகவான் எல்லா இடத்துலயும் இருக்கார். ஆனா பிரத்யேகமா ஒரு சில இடங்கள் இருக்கும் பொழுது அந்த இடம் எல்லாமே வைகுண்டங்கள் தான். ஓகே, வாமன தேவன் இருக்கக்கூடிய இடமும் வைகுண்டம் தான் அப்படிங்கறதுமே அந்த பக்தர் வந்து சொன்னார் ஆக்சுவலி. ஓகே, சோ அதனால நம்ம 7 மாதாஜி இந்த தாமரை பிளேட் வந்து ஓப்பன்ல போட்டு வச்சிருப்பாங்களா மாதாஜி? அந்த உலகமே அப்படிதான் இருக்கும். இப்ப நம்ம எப்படி மண்ணு நமக்கு தரையா இருக்கோ அது மாதிரி அந்த உலகம் வந்து வெறுமனே காப்பர். அப்பன்னா இது சந்தேகமே இல்லையே, அந்த மேல வந்து ஓப்பன் இருக்கிறதுனால சூரியனுடைய இது படும். ஆமா, ஆனா சூரியன் வந்து விடக்கூடிய சூரியன் வந்து நம்முடைய இந்த எர்த்லி பிளானட்டை தவிர்த்து கீழே போகாதுன்றதையுமே நம்ம படிச்சோம் இல்லையா? நம்ம தான் லாஸ்ட். ஆனா ஒண்ணு வந்து என்னன்னாக்கா, இந்த வைகுண்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த லோகா ஆலோகா உங்களுக்கு அந்த குரூப்ல நான் போட்டிருந்தேன். உங்களுக்கு ஞாபகம் இருந்தா பார்க்கலாம். நீங்க ஒரு நிமிஷம். லோகா ஆலோக வருஷம் கரெக்ட் இருக்கு இல்லையா? இதுதான் இந்த லோகா ஆலோகா வருஷம் இல்லையா? இந்த போட்டோ நீங்க கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த டிப்ல வந்து இங்கேயும் ஒரு வைகுண்டம் உண்டாம் அப்படின்னு இதே போட்டோவை வச்சுதான் அந்த பிரபுஜி வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ இங்கேயும் ஒரு வைகுண்டம், இங்க ஒரு வைகுண்டம். ஓகே, இங்க உள்ள வந்து இங்கேயுமே வந்து ஒரு வைகுண்டம் உண்டு. ஓகே, இந்த சுத்தலையுமே வந்து வைகுண்டம் உண்டாம். ஏன்னா அங்க வாமன தேவர் இருக்காரு. ஓகே, வைகுண்டத்துலன்னா அப்பனா வெயில் இருக்கும் மாதாஜி இல்லையா? வெயில் இருக்குமா இல்லையான்றத வந்து நம்ம இன்னும் டீட்டெயிலா கேட்க வேண்டியிருக்கு. ஓகே, சோ நான் எனக்கு தெரிஞ்ச பக்தர்கள்கிட்ட கேட்டு உங்களுக்கு இதை பத்தி மட்டும் சொல்றேன். ஓகே, ஏன்னா அதற்கான நிறைய விளக்கங்கள் இந்த புக்ல இல்ல நமக்கு. ஓகே, அதனால நமக்கு கற்பனையா நம்ம எதுவுமே இந்த இடத்துல ஸ்பெகுலேட் பண்ணக்கூடாது. ஓகே, ஃபைன்.
சோ இதை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஆனா இங்க ஒரு வைகுண்டம் உண்டு, இங்கேயும் ஒரு வைகுண்டம், 7 வைகுண்டங்கள் இருக்கான் இதுக்குள்ளேயே. ஓகே, சரிங்களா? சோ அப்படின்னா பகவானுடைய பிரத்யக்ஷ அவதாரங்கள் அந்த இடத்துல உண்டு ஸ்டாண்டர்டா. இப்ப கீழே எப்படி கர்ப்போத கசாய் விஷ்ணு இருக்கார், அவர் இருக்கிற ஸ்தலம் ஒரு வைகுண்டம். இந்த 2 இடத்துலயுமே இருக்குன்னு சொன்னார் அவரு. அடுத்து வந்து நம்ம சுத்தல உள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்கேயும் ஒரு வைகுண்டம், ஏன்னா வாமன தேவர் இருக்கார். ஓகே ஃபைன். ஸோ இது என்னன்றத வந்து உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நான் உங்களுக்கு நான் சொல்றேன். ஃபைன். ஸோ அப்படி நம்ம இந்த இடத்துல படிக்கிறோம். அந்த காலசூத்ரா அப்படின்னக்கூடிய அந்த நரக உலகத்துல வந்து அந்த ஜீவனை வந்து போட்டுருவாங்க. ஸோ அந்த ஜீவன் வந்து அந்த சூட்னால ஒரு நிலை கொள்ள முடியாத அவஸ்தைகளுக்கு உள்ளாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது பிராமணரை கொன்றால். அடுத்து வந்து வேத சாஸ்திரங்கள்ல இருந்து நாம வந்து தடுமாறி இல்லையா, வேறு ஒரு நமக்கே உரித்தான ஒரு சிஸ்டம் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்றோம் இல்லையா. ஸோ நாமளே ஒரு ஒரு ப்ரொசீஜரை கிரியேட் பண்றது, இதுதான் என்னுடைய வழிபாட்டு முறை அப்படின்றதையும் எடுத்துட்டு போறது, இதெல்லாம் இவங்க வந்து அசி பத்ரவனா அப்படிங்கிற அந்த ஒரு நரக உலகத்திற்கு அவங்க வந்து அனுப்பப்படுறாங்க. ஸோ அங்கே யமதூதர்களால் வந்து சாட்டையால் அடிக்கப்பட்டு அவங்க கிட்ட இருந்து அந்த அந்த ஜீவன் வந்து தப்பித்து செல்லும் பொழுது இந்த பனை மரம் இருக்கக்கூடிய அந்த தோட்டம் இல்லையா, அந்த தோட்டத்துல அந்த பனை மரத்தினுடைய இலைகள் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும் இல்லையா, ஷார்ப்பா இருக்கும் இல்லையா, முள்ளு மாதிரி குத்தும். அதுக்கு நடுவுல வந்து அது ஓடும் பொழுது அந்த அந்த உடல் எல்லாம் சூக்ஷ்ம உடல் வந்து கிழிய ஆரம்பிக்கும். அது இலை மாதிரியே தெரியாது, முள்ளு இருக்கும். ஆமா. சோ அதுல வந்து அவங்க வந்து கஷ்டப்படுவாங்க அப்படிங்கறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் வந்து சூக்ரா முகா அப்படின்னாக்கா அப்படிங்கிற ஒரு நரகம். ஓகே, அந்த நரகம் வந்து யாருக்குனாக்கா ஒரு அரசன் அல்லது அரசாங்க அதிகாரி இல்லையா, அவன் வந்து ஏதுமறியாத ஒரு அப்பாவியை வந்து தண்டித்தால் இல்லையா, சோ சோ பனிஷ்மெண்ட் அது வந்து அந்த ஒரு நிலை பண்ணும் பொழுது அவங்க வந்து இந்த சூக்ரமுகா அப்படிங்கிற அந்த நரகத்துக்கு போடுவாங்க. எப்படி வந்து கரும்பு சாறை வந்து பிழிந்து எடுக்கிறோம் பாருங்க, அத மாதிரி வந்து மீண்டும் மீண்டும் அதே மாதிரி வந்து அந்த ஜீவனை வந்து பிழிந்து எடுக்கக்கூடிய அந்த செயல்ல வந்து ஈடுபடுவாங்க. ஸோ யாரு, யமதூதர்கள். அந்த வலியும் வேதனை, இப்ப கரும்பு நம்ம என்ன பண்றோம், ஒரு மிஷின்ல கொடுக்குறோம் இல்லையா, அதுல இருந்து சாறு தனியா வருது, அதுக்கப்புறம் வேஸ்ட் வந்து அந்த பக்கம் போகுது. மீண்டும் மீண்டும் அதுல வந்து நீங்க அந்த மிஷின்ல உங்களை அந்த அந்த கரும்பை போட்டா எப்படி இருக்கும், ஒண்ணுமே வராது இல்லையா. அப்ப அந்த இதுக்கு அது ஒரு மாதிரி மெதுவாயிட்டு என்ன ஆயிடும், வாயிருந்தா அந்த இதுவுமே அழுவும் தான், ஆனா அது வந்து என்னது பிப்பி தானே, அது அது வந்து வேஸ்ட் இல்லையா, போற மாதிரி தூள் மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி அந்த சூக்ஷ்ம உடலுமே அந்த வலியும் வேதனையுமே அனுபவிக்கும். கிரைண்டர்ல போட்டா எப்படி இருக்கும், அந்த ஒரு அந்த ஒரு பாதிப்பை வந்து அந்த சூக்ஷ்ம உடல்ல போடுறது. அதாவது அவருடைய உடலை வந்து கிரஷ் பண்ணுவாங்க, அதாவது நல்லா எப்படி கிரஷ் பண்ணுவாங்கன்னா அது மாதிரி அந்த யமதூதர்கள் வந்து அவ்வாறு செய்வாங்கன்னு சொல்லப்படும். அண்டகூபா, இது அண்டகூபம் பத்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா, if a developed human being kills or torments insignificant creatures who have no discrimination இல்லையா, அதாவது பிற உயிர்வாழிகளை வந்து துன்புறுத்துறது, மூட்டைப்பூச்சி, கொசு, ஒண்ணு சாஸ்திர விதிகள் என்ன பண்ணிருக்குனாக்கா, நம்மளை தாக்க வரக்கூடிய ஒரு ஜீவனை வந்து நாம கொல்றதுல தவறு கிடையாது. நம்ம வாலண்டரியா போய் நம்ம எந்த ஒரு ஜீவனையுமே கொல்லக்கூடாது, இதுதான் தர்மம். ஓகே, நம்மளை தாக்குனா அதை தாக்கட்டும்னு நம்ம உட்கார்ந்து இருக்க கூடாது. ஓகே, அது வந்து அறிவிலித்தனம். ஓகே, நாம தேடி போய் அந்த ஜீவனை வந்து துன்புறுத்தல, அது நம்மள வந்து தேடி வந்து துன்புறுத்தினா நம்ம தற்பாதுகாப்புக்கு செய்யறது வந்து தவறு கிடையாது. ஓகே, அது டிஃபரெண்ட். ஆனா இது வந்து ஒரு நல்ல புத்தி கூர்மையுடைய ஒரு மனிதன் வந்து பிற ஜீவன்களுக்கு அவன் வந்து துன்பத்தை வந்து விளைவிக்கிறான், வேதனை விளைவிக்கிறான் இல்லையா, அப்படின்னும் பொழுது அவனை வந்து அண்டகூபத்துல வந்து போடுவாங்க. அங்க வந்து பறவைகளாலும் நாம் எத்தனை பறவைகளை கொண்டிருப்போமோ அத்தனை பறவையும் அங்கேதான் இருக்கும். ஓகே, பீஸ்ட், ரெப்டைல்ஸ், மஸ்கிட்டோஸ், லைஸ், வார்ம்ஸ், ஃபிளைஸ், அதர், இது எல்லாத்தையுமே நாமளே தேடி போய் துன்புறுத்துறது. ஓகே, ஸோ வித்தவுட் ஸ்லீப், தூக்கமே இருக்காது, நம்ம அங்க இங்க நம்ம ஓடி அலைய வேண்டியதுதான். ஒரு லோயர் என்டிட்டி மாதிரி தான், ஒரு புழு பூச்சி மாதிரி தான் நாம் என்ன ஆகும் அந்த இடத்துல வந்து அலையும். ஸோ இவங்களால எல்லாம் கடிக்கப்பட்டு
இல்லையா, நரக வேதனை அனுபவிப்போம். இது அண்ட கூப்பம். அதுக்கு வந்து கிருமி போஜனம். ஓகே, திரும்பி கிருமி போஜனம் எனக்கூடிய நரகம் யாருக்குன்னா, நம்முடைய உறவினர்கள் வந்தா அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம, போடாம இல்லையா, அவங்கள சாப்பாட்டுக்கு அழைக்காம நாம மட்டும் சாப்பிட்டுறது, இல்லையா, மேலும் வயதானவர்களுக்கும் குழந்தைகளுக்கும், இல்லையா, இவங்களுக்கு எல்லாம் கொடுக்காம, இல்லையா, அதுக்கப்புறம் வந்து தானங்கள் வழங்காம, இல்லையா, சோ அதெல்லாம் செய்யாதவங்களுக்கு வந்து அவன் காக்கை விட மேலானவனே கிடையாது. ஸோ இந்த இது வந்து எங்க போடுவாங்கனாக்கா 100 கிலோ யோஜனங்கள் உடைய ஒரு குளத்துல வந்து போடுவாங்களாம். அந்த குளத்துல முழுவதுமே வந்து வேர்ம்ஸ்னா என்ன சொல்லுவோம், புழுக்கள் தான் புழுக்கள் தான் இருக்குமா. அந்த புழுக்கு வந்து இந்த சூக்ஷ்ம உடல் வந்து கடிக்க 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 அந்த வலியும் வேதனையுமே இந்த ஆத்மா வந்து உணரும். ஓகே, ஸோ ஆஸ் லாங் ஆஸ் எது வரைக்கும் அந்த குளத்துல இருப்பாங்கனாக்கா எத்தனை அவருடைய பாவத்தினுடைய அளவு எவ்வளவு இருக்கோ அத்தனை நாட்கள் அந்த பாவம் நீங்கிற வரைக்கும் அந்த குளத்துல தான் இருப்பாங்க. அடுத்து வந்து சந்தம்சா, அதாவது சந்தாம்சா அப்படிங்கிற நரகம் யாருக்குன்னா, ஒரு பிராமணிடத்துல இருந்து நாம வந்து அபகரிக்கிறது, திருடுறது. ஓகே, மேலும் வந்து தங்கம், இல்லையா, அதுக்கப்புறம் வந்து மணிகள், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து திருடுறது. இந்த ஆப்சன்ஸ் ஆஃப் அன் எமர்ஜென்சி, அதாவது எமர்ஜென்சி இந்த சென்ஸ், அதுவுமே அந்த எமர்ஜென்சி வந்து பொது நன்மைக்காக இருக்கணும், நம்முடைய சுய நன்மைக்காக இருக்கக்கூடாது. ஓகே, ஸோ அப்படிப்பட்ட இடத்துல மட்டும்தான் இந்த எடுத்து இன்னொருத்தர் கொடுக்கறதுக்கான நமக்கு வாய்ப்பு உண்டே தவிர, அடுத்தவங்களுடைய செல்வத்தை வந்து நம்ம அவங்கள அறியாம அபகரிக்கிறது வந்து பெரிய பாவம். அவங்க வந்து சந்தாம்சம் எனக்கூடிய அந்த நரக உலகத்திற்கு போறாங்க. அங்கே வந்து நல்ல காட்சி இரும்பு இதனால வந்து அவங்க உடல் வந்து கிழிக்கப்படுகிறது என்று சொல்லப்படும். கட்டு அப்படின்னா என்ன அர்த்தம், அந்த கட் பண்ணக்கூடிய அந்த இது வந்து உணரக்கூடிய இது வந்து நமக்கு உணர்வோன்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து தவறான உறவு, அவங்கள வந்து தப்த சூர்மி அப்படின்னக்கூடிய அந்த இடத்துல வந்து அந்த ஒரு நரகத்துக்கு போடுவாங்க. ஸோ ஒரு ஆணா இருந்தாலும் அந்த இரும்பு ராடு வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்ல சூடான காட்சி, அந்த இரும்பு ராடு வந்து ஆலிங்கனம் பண்றது. ஓகே, ஆணா இருந்தா பெண் என்ற நிலையிலும், ஸோ அதே மாதிரி பெண் என்றால் ஆண் என்ற நிலையிலும் அவங்களுக்கு அந்த ஒரு உணர்வு ஏற்படுத்தி அவங்க தான் நினைச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த சூடான அந்த இரும்பை வந்து ஆலிங்கனம் பண்ணுவாங்க. அதனால அவங்க வலியும் வேதனையுமே வந்து அனுபவிப்பாங்க அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. வஜ்ரகாந்த சால்மலி, இல்லையா, ஸோ அதாவது இந்த விலங்குகளோடையுமே வந்து தகாத உறவை கொள்ளக்கூடிய மனிதர்கள். ஓகே, நாய் பூனை இந்த மாதிரி எல்லாம், இல்லையா, அவங்க வளர்க்கக்கூடிய அந்த அனிமல்ஸோடையுமே சில பேர் வந்து செயல்படுத்துறாங்கன்றது வந்து இதெல்லாம் வந்து சாஸ்திரங்கள் ஆல்ரெடி சொல்லப்பட்டிருக்கு, புதுசே ஒன்றும் கிடையாது. வஜ்ரகந்தகா சல்மலி, இல்லையா, அவங்கள வந்து அதாவது பருத்தி மரம், இல்லையா, அதான் முட்கள் நிறைந்த பருத்தி மரத்துல வந்து அவங்கள வந்து தூக்கி வீசி எறிவாங்க. அதோட அவங்கள தலைக்கீழ தொங்க விடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த தலைக்கீழ தொங்கும் பொழுது அந்த அவங்க ஆடும்போது இழுக்கும் பொழுது அந்த முட்களால வந்து அவங்களுடைய உடல் வந்து கிழிக்கப்படும். அந்த வலி வேதனையுமே அந்த ஜீவன் வந்து அனுபவிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. வைத்தாரணி ரிவர், இது நமக்கு தெரியும், இல்லையா, வைத்தாரணி ரிவர் வந்து இது சீழு இதெல்லாம் இருக்கக்கூடியது, இல்லையா. ஸோ இந்த வைத்தாரணி ரிவருக்கு யார் போவாங்கனாக்கா, அவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய கடமையை வந்து யார் வந்து செய்யாம இருக்காங்களோ, இல்லையா, மேலும் வந்து ரிலீஜியஸ் பிரின்சிபல்ஸ், இல்லையா, ஸோ அதாவது சமய நெறிகளை வந்து யார் உடை தெரிகிறார்களோ, இல்லையா, அவங்க எல்லாமே வந்து மேலும் டிஸ்பைட் பீங் பார்ன் டு எ ரெஸ்பான்சிபிள் ஃபேமிலி, அப்படிப்பட்ட நல்ல குடும்பத்துல பிறந்திருந்தோம், அவங்க அதெல்லாம் பரிபாலிக்காம சமய நெறிகள் எல்லாம் வந்து அதுக்கு எதிர்மறையா செய்யக்கூடியவங்க எல்லாருமே வந்து இந்த வைத்தாரணி ரிவர்ல வந்து போடுவாங்க. ஓகே, அங்க இருக்கக்கூடிய அந்த நீர்வாழி பிராணிகளால வந்து அவங்க கடிக்கப்படுவாங்க. ஓகே, ஸோ வலியும் ஒரு புறம் வந்து அந்த ரிவருடைய அதாவது தன்மை அதுலயுமே நமக்கு ஒத்து வராது, இல்லையா, சீழு மலமூத்திரம் எல்லாத்துலயுமே நம்ம தெரியாம கால் பட்டுட்டா கூட நம்ம ரொம்ப ஃபீல் பண்றோம், இல்லையா, ஆனா அதுலயே வந்து நம்மள போடுவாங்கனாக்கா, ஸோ நம்ம இந்த மாதிரி தவறுகள் செய்யும் பொழுது, இல்லையா, அட்லீஸ்ட் நம்ம இந்த மினிமம் 4 ரெகுலேஷன்ஸ் ஆவது ஃபாலோ பண்ணணும், இல்லையா, நோ மீட் ஈட்டிங், நோ கேம்பிளிங், நோ இல்லிசிட் ரிலேஷன்ஷிப், இல்லையா, நோ இன்டாக்சிகேஷன், இந்த 4 மட்டும் நம்ம கண்டிப்பா வேத சாஸ்திரங்கள் பிரகாரம், இல்லையா, கருணையற்றவர்கள் ஆகிவிடுவோம்,
அதாவது நாம கருணை என்பது இருக்கா. ஸோ மீட் ஈட்டிங்கன்னாக்கா அப்பதான் கருணை இல்லாம இருந்தாதான் நம்ம ஒரு ஜீவனை கொல்ல முடியும் இல்லையா. ஸோ அதே மாதிரி வந்து தகாத உறவு முறை அந்த இடத்துல வந்து தூய்மை என்பது இருக்காது இல்லையா. ஸோ மன தூய்மை இருக்காது, உடல் தூய்மை இருக்காது, வாக்கு தூய்மை இருக்காது, இதெல்லாம் இருக்கவே இருக்காது. அடுத்து நெக்ஸ்ட் வந்து அதாவது ஞானரூபம். ஏமாற்றுதல் நாணயம் இருக்காது இல்லையா. கேம்பிளிங். அடுத்து இன்டாக்சிகேஷன். ஸோ இன்டாக்சிகேஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்லா குடிச்சிருக்கிறது இல்லையா, அதாவது போதையில இருக்கிறது, இதெல்லாமே வந்து ஒருத்தருடைய இது வந்து என்ன சொல்லுவாங்க அதுக்கு, இன்டாக்சிகேஷனுக்கு வந்து வாட் இஸ் தட், எதுவும் இல்லாம போகுமே, அதாவது மீட் ஈட்டிங்க்கு வந்து நமக்கு கம்பேஷன் கிடையாது, கருணை கிடையாது. அதுக்கப்புறம் வந்து ஆஸ்டாரிட்டி கிடையாது வந்து இல்லிசிட் ரிலேஷன்ஷிப்ல. அடுத்து வந்து இன்டாக்சிகேஷன்ல வந்து நாணயம் கிடையாது, சாரி இதுல அது கேம்பிளிங்ல வந்து நாணயம் கிடையாது. இந்த இன்டாக்சிகேஷன்ல வந்து தூய்மை கிடையாது. ஓகே. ஸோ இதெல்லாமே வந்து இந்த 4மே வந்து நம்ம கண்டிப்பா பரிபாலிக்கணும். அதனால்தான் நம்ம சம்பிரதாயத்துல வந்து இதை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து ரெக்கமெண்ட் பண்றாங்க. இதெல்லாம் நம்ம பரிபாலிக்காம உட்காந்து நாம ஜபம் பண்ணா அது வந்து தூய்மை அடையாது. ஓகே. ஆனா நாம ஜபமே நம்ம கண்டினியூஸா பண்ணும்பொழுது இதெல்லாம் நம்மளை விட்டு விலகக்கூடிய அந்த மார்க்கத்தை வந்து பகவானே நமக்கு கொடுப்பார். ஓகே. பூத்யா அதாவது தூய்மையற்ற இல்லையா, ஹஸ்பண்ட்ஸ் ஆஃப் சூத்ரா, விமன் லைக் அனிமல்ஸ், வித்தவுட் குட் பிஹேவியர், கிளீன்லினஸ், இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பியோதா எனக்கூடிய அந்த அதுவுமே மலமூத்திரம் இருக்கக்கூடிய ஒரு குளத்துல தான் போடுவாங்க. ஓகே. ஸோ அங்கேயுமே நமக்கு வந்து அதெல்லாம் உண்ணக்கூடிய அந்த இதுக்குமே நம்மளை வந்து ஃபோர்ஸ் பண்ணுவாங்க மலமூத்திரத்தை. ஸோ நெக்ஸ்ட் வந்து பிராணரோதா, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஸோ கிளாஸஸ், அதாவது நம்மளுடைய பெட் அனிமல்ஸ் எல்லாம் கூட்டின்னு போயிட்டு காட்டுல போயிட்டு விலங்குகளை வந்து வேட்டையாடுறது. அப்படிப்பட்டவங்க வந்து இந்த பிராணரோதா அப்படின்னக்கூடிய அந்த நரக உலகத்துக்கு வந்து யமதூதர்கள் வந்து எடுத்துட்டு போயிட்டு அம்புகளால, ஏன்னா நம்ம அம்பு போட்டு தானே இன்னொருத்தரை கொல்றோம், அம்புகளால நம்மளை குத்தி கிழிப்பாங்க. அடுத்து வந்து பாரு, அதாவது நம்ம பௌதீக அதாவது நமக்கு ஒரு பிரஸ்டீஜ் இல்லையா, நமக்கு எப்பவுமே அகங்காரம் உண்டு இல்லையா, என்னுடைய நான் மேன்மையானவன் இல்லையா, பணத்தால, புகழால, பதவியால இல்லையா, இப்படியெல்லாம் நான் மேன்மையானவன், நான் அந்த நிலையில இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய லெவலுக்கு ஏற்ற மாதிரி நான் என்ன பண்ணுவேன், டம்பத்தை காட்டுவேன் இல்லையா. அந்த டம்பத்தை காட்டும் பொழுது விலங்குகளை வந்து அதற்காக கொள்றது. ஓகே. அப்படிப்பட்டவங்க வந்து விசசனா அப்படின்னக்கூடிய அந்த ஒரு நரகத்திற்கு தள்ளப்படுறாங்க. அங்கே யமதூதர்கள் அவங்களுக்கு வந்து இடைவிடாது வந்து வலியும் வேதனையுமே குண்டு பண்ணுவாங்களாம். ஓகே. அடுத்து வந்து த்விஜ அதாவது சுக்கிலத்தை வந்து மனைவிக்கு வந்து சுக்கிலத்தை குடிக்கணும் அப்படின்றத வந்து சொல்லக்கூடியவங்க வந்து லாலபக்ஷா எனக்கூடிய அந்த இதுல வந்து அவனுமே அந்த சுக்கிலத்தை குடிக்கக்கூடிய அந்த நிலைக்கு அவன் தள்ளப்படுவான். ஓகே. அந்த நதியில வேற தூக்கி போடுவாங்க, லாலபக்ஷத்துல வந்து போடுவாங்க அந்த நரகம். அந்த நரகத்துல வந்து வெறும் சுக்கில மட்டும்தான் இருக்கும், அதையே அவன் வந்து பருக வேண்டிய நிலைக்கு அவன் தள்ளப்படுவான். அடுத்து நெக்ஸ்ட் வந்து சாரமேதியானா இல்லையா, அவன் வந்து அடுத்தவங்களை அபகரிக்கிறது இல்லையா, பிளண்டரர்ஸ், அதாவது ஒரு வியாபாரியினுடைய வியாபாரத்தை வந்து நடுரோடுக்கு எடுத்து வந்து வைக்கிறது. அவங்க வந்து எந்த இடத்துக்கு, சாரமேதியானா அந்த இடத்துல 720 நாய்கள் இருக்குமா. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படியே ஆக்ரோஷமா வந்து கடிக்கும், வஜ்ரம் போல பல்லு இருக்குமா. ஆமா, வஜ்ரம் போல பல்லு இருக்கும், அதை வச்சு கடிக்கும். ஸோ அந்த ஒன்று கடிச்சா, இப்ப நம்ம இந்த ஸ்தூல உடல்ல என்ன எல்லாம் நம்ம வந்து அனுபவிச்சா, இந்த மாதிரி செயல்கள் இருந்தா நம்ம ஸ்தூல உடல்ல எவ்வளவு வலி வேதனை அனுபவிக்கணும், அதே அந்த சூக்ஷ்ம உடல்ல வந்து வலியும் வேதனையுமே அந்த மனசு வந்து உணர ஆரம்பிக்கும். அவிச்சிமத்துனா அதாவது பொய் சாட்சி சொல்றது இல்லையா. ஒரு கோர்ட்ல போயிட்டு நான் தான் பார்த்தேன், ஒரு குடும்ப கோர்ட்ல வந்து ஒரு டைவர்ஸ் கேஸ் நடக்குதுன்னா அதுக்கு வந்து போயிட்டு நம்ம ஒரு வக்காலத்தா நம்ம ஒருத்தருக்கு ஃபேவரிசம் பண்றது. அதே மாதிரி ஒரு அண்ணன் தம்பி சண்டை போடும் பொழுது அவங்களுக்கு ஒருத்தர் பக்கத்துல போய் நம்ம வந்து பாரபட்சமா இருந்து அவங்க தரப்புல நம்ம செயல்படுறது, இது எல்லாமே பாவங்கள். ஆக்சுவலி இந்த பங்காளி சண்டை எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இப்படிதான் இருக்கும். அதே மாதிரி இந்த அவங்களுடைய ஆஸ்திகளை பிரிச்சுக்கும் பொழுது கூட வந்து நம்ம ஒரு பக்கத்தவருக்கு வந்து நம்ம என்னைக்குமே சப்போர்ட் பண்ணக்கூடாது, நடுநாயகமா செய்ய மாதிரி இருந்தா மட்டும் தான் அந்த செயலை எடுத்துக்கணும். ஒரு தரப்பினருக்கு நம்ம வந்து பாதகத்தை விளைவித்தால் அவங்க எல்லாம் அவிச்சிமித் அப்படின்னக்கூடிய அந்த இடத்துல வந்து தள்ளப்படுவாங்க. அங்க எப்படி இருக்கும்னாக்கா அந்த தரை வந்து
ஒரு மாதிரி என்னது தண்ணி நீர் ஓடுற வந்து மாதிரி இருக்கும். நீர் ஓட்டம் போற மாதிரி இருக்கும். ஆனா அங்க நீரே இருக்காது. ஓகே, அங்க மேல இருந்து தூக்கி கீழே போடுவாங்க. சோ அப்பயும் அவன் வந்து மரணிக்கவே மாட்டான். ஸ்தூல உடல்ல அதாவது இல்லாம அந்த காணல் நீர் வப்ப தண்ணி ஓடுற மாதிரி இருக்கும். ஆனா கிட்டக்க போனா தண்ணி இருக்காது. அந்த மாதிரி. அந்த மாதிரிதான். ஓகே, அங்க வந்து அவன் வந்து அந்த நீருக்காக அலைவான். ஆனா நீர் கிடைக்காது. மேல இருந்து தூக்கி கீழே போடுவாங்க. ஓகே, 100 யோஜனம் அதாவது 800 மைல்கள் ஹைட்ல இருந்து போடுவாங்க. அவன் நம்மள கீழே போட்டா எப்படி இருக்கும்? நம்ம ஒரு 100 அடியில இருந்து விழுந்தாலே சுக்கு 100 ஆயிடுவாங்க. 800 மைல் தூரத்துல இருந்து கீழே போட்டா அந்த உடல் என்ன ஆகும்? வலியும் வேதனையுமே நிறைய அனுபவிக்கும். ஆனா மரணம் வராதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஒரு பிராமணருடைய மனைவியுமே வந்து குடிச்சாங்கன்னாக்கா, இல்லையா, சத்திரியனும் சத்திரிய வைஃபுமே வந்து சோமரசம் போல வந்து குடிக்கக்கூடிய இவங்க எல்லாரும் குடிச்சாங்கன்னாக்கா அஹா பானா அப்படின்னக்கூடிய அந்த இடத்துல, அதாவது இரும்பு வந்து நல்லா காய்ச்சி அந்த நீரோட்டம் போல போயின்னு இருக்கும். அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னாக்கா யமதூதர்கள் வந்து அந்த ஜீவனுடைய ஹிருதயத்து மேல காலை வச்சு அந்த வாயில வந்து இந்த நல்ல காய்ச்சிய இரும்பு பாகை வந்து எடுத்து கொட்டுவாங்க. ஓகே, ஸோ இத்தனை நரகம் வந்து வலி வேதனையும் அடைக்கும். ஷாரகர்தமா, அதாவது வந்து ரொம்பவுமே நம்ம இஃப் லோபான் ப்ரௌடு இல்லையா, ஸோ ஃபேஸ் ரெஸ்பெக்ட், அதாவது நம்ம ஒரு உயர்ந்தவங்களை வந்து நம்ம மதிப்பு கொடுக்காம போறோம். ஒரு குரு வராரு, அவருக்கு மதிப்பு கொடுக்கல, இந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணும் பொழுது நம்மள எந்த இடத்துல வந்து எடுத்து போடுவாங்கனாக்கா இந்த மண்ணு நிறைஞ்ச அந்த இடத்துல வந்து தூக்கி எறிவாங்க. ஸோ வேரி சஃபர்ஸ் கிரேட்லி, அங்கேயுமே வந்து வலியும் வேதனையுமே அனுபவிப்பாங்க. அதுக்கப்புறம் கால பைரவருக்கு வந்து நரபலி கொடுக்கறது, பத்ரகாளி இருக்கு, அதையுமே வந்து உண்றது இல்லையா. ரக்ஷோகண போஜனா, ஓகே, இப்படிப்பட்டவங்களை வந்து எங்க ரக்ஷோகண போஜனத்துல வந்து அந்த நரகத்துல விசிறி அடிப்பாங்க. ஸோ அங்கே வந்து ராட்சசர்கள் இல்லையா, அதாவது ராட்சசர்களால வந்து சேம் நம்மளுக்குமே வந்து நம்ம உடலை கட் பண்ணி அங்க இருக்கக்கூடிய ரத்தம் வரிகிற மாதிரிலாம், அதாவது அந்த ஜீவன் வந்து உணரும். உண்மையிலேயே அந்த சூக்ஷ்ம உடலுக்கு ஒண்ணுமே ஆகாது. ஆனா அந்த மாதிரி ஒரு மாயை, ஏன்னா இந்த பிரபஞ்சமே மாயை தான் இல்லையா. ஸோ இந்த மாயையில வந்து நம்ம இன்னொரு மாயை பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, ஸோ ஆனா வலியும் வேதனையுமே நம்ம உணர்வோம். ஆனா உண்மையிலே அந்த சூக்ஷ்ம உடலுக்கு ஒண்ணுமே ஆயிருக்காது. ஓகே, அந்த மாதிரி மரணம் என்பதே கிடையாது இல்லையா. சூக்ஷ்ம உடலை நம்ம விடணும். எப்ப விடுவோம்னா இறைவனை திருவடிகளுக்கு சேரும் போது மட்டும்தான் சூக்ஷ்ம உடல் நம்மளை விட்டு நீங்கும். அது வரைக்கும் இந்த ஆன்மாவோட அந்த சூக்ஷ்ம உடல் ஒட்டின்னு தான் இருக்கும். ஸ்தூல உடல்ல என்ன வேதனைகள்லாம் நாம் அடிப்போமோ அதை விட 100 மடங்கு அதிகமான வேதனை வந்து சூக்ஷ்ம உடலுக்கு வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் பிற விலங்குகளுக்கு நாம வந்து பாதுகாப்பு கொடுக்காம அதாவது 2 நாள் எடுத்துட்டு வந்து பாதுகாத்து 3ஆவது நாள் அதை கட் பண்ணி சாப்பிடுறது. ஓகே, அதுக்கு அவங்க வந்து சூல புரோட்டா அப்படின்ற நரகத்துக்கு வந்து தள்ளப்படுவாங்க. ஸோ அவங்கள வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா தைப்பாங்க இல்லையா, அதாவது இல்ல பாடி ஸ்பியர்ஸ் நீடல் லைக் லான்சஸ் தைக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பசியும் தாகத்துக்கு வந்து அவங்க வந்து அதுல கஷ்டப்படுவாங்க. அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய வல்ச்சர்ஸ் அண்ட் கழுகுகளும் இல்லையா, இது எல்லாமே என்ன பண்ணும், கொத்தி வந்து சாப்பிடும். அப்ப அதை கொத்தி கொத்தி அந்த சாப்பிடக்கூடிய அந்த காட்சியை வந்து அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அப்போ அவங்க செய்த தவறுகள் எல்லாம் அவங்க உணர ஆரம்பிப்பாங்க. ஓகே, ஸோ மேலும் பாம்பை போல வந்து பாம்பு என்னது, அஞ்ஞானம் இல்லையா, கோபம் என்பது வரும். அதாவது மூடத்தனமாக வரக்கூடிய கோபம், யோசிக்காமலே கோபம் வருது பாருங்க அது. ஓகே, அவங்க வந்து தண்டசூகா அப்படின்னக்கூடிய அந்த அதாவது 5 தலை மற்றும் 7 தலை நாகங்கள் இருக்கக்கூடிய அந்த நரக உலகத்துல நம்மள போடுவாங்க. அது என்ன பண்ணுவோம்னாக்கா எப்படி வந்து பாம்பு வந்து எலிய வந்து விழுங்குமோ அது மாதிரி நம்மள வந்து விழுங்கிட்டே இருக்கும். கண்டினியூஸா நமக்கு அந்த ஃபீலிங் மட்டும் இருக்கும். நம்மள விழுங்குற மாதிரியே ஃபீலிங் வந்து இருந்துட்டே இருக்கும். வலியும் வேதனையும் நம்ம அனுபவிப்போம். அடுத்து கன்ஃபைனிங் அதர் லிவிங் என்டிஸ் இன் டார்க் வெல்ஸ், அதாவது அதாவது மறைவான ஒரு இடத்துல இருக்கும்போது இஸ் புஷ் டு த டார்க் வெல்ஸ், அவத்த நிரோதனா, அதுல வந்து போடுவாங்க. அங்க வந்து பாய்சனஸ் ஃபியூம்ஸ் ஸ்மோக்ஸ், அது வந்து நமக்கு வந்து சஃபகேஷனா இருக்கும். அந்த இடத்துல புகை வந்து பாத்தீங்கன்னாக்கா நஞ்சு கொண்ட புகையினால நம்ம சுவாசிச்சு நமக்கு வந்து ரொம்ப நரக வேதனையை அனுபவிப்போம். அடுத்து பரியவர்த்தனா. ஓகே, ஸோ இஃப் ரொம்ப வீட்டுக்கு வரவங்களை வந்து நம்ம வந்து ஒரு பார்வையோட இவங்க எதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாங்க, நமக்கு அவங்க விரோதியா இருந்திருப்பாங்க, இவங்க கிட்ட நம்ம பேசணுமா, இவங்களை வரவேற்கணுமா, தண்ணி கொடுக்கணுமா, டிஸ்ரெஸ்பெக்ட் பண்றது இருக்காங்க பாருங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கண்களை வந்து கழுகுகளை வந்து கொத்தி எடுத்துருமா.
ஓகே, பரியவர்த்தனா அப்படிங்கக்கூடிய அந்த நரகத்துல வந்து போடுவாங்க. ஸோ அதனால என்ன பிரயோஜனம்? கண்ணு நம்ம கிட்ட இருந்து போற மாதிரி அந்த வலி வேதனையும் நமக்கு தெரியும், ஆனா கண் இருக்கும். ஓகே, பி ப்ரவுட் ஆஃப் வெல்த். அதாவது ஒருத்தர் தன்னுடைய ஆஸ்திகள் மீது அவருக்கு இருக்கக்கூடிய அகம்பாவம் இல்லையா, தான் கிரேட் எனக்கூடிய அந்த உணர்வு இல்லையா. ஸோ இதனால என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து நிறைய தவறுகள் செய்வாங்க. ஸோ அவங்களை வந்து சுச்சிமுக்கா அப்படின்னக்கூடிய அந்த ஒரு நரகத்துக்கு வந்து தள்ளப்படுவாங்க. அவங்க உடல் முழுவதுமே என்னன்னாக்கா தைக்கிறது. யமதூதர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, எக்ஸ்பர்ட் சீவர்ஸ். அவங்க அவங்க என்ன பண்ண பனிஷ்மெண்ட் எப்படின்னா உடல் முழுவதும் தைக்கிறது. அப்படின்னா அந்த உடல் கொண்டு அவங்க நிறைய அகம்பாவமான விஷயங்கள் செய்திருப்பாங்க, அடுத்தவங்களுக்கு வந்து துன்பத்தை கொடுத்துருப்பாங்க, அதற்காக அவங்க இப்படி பண்ணுவாங்க. ஸோ இப்படி நாம இத்தனை நரக உலகங்களை பற்றி படிச்சோம். இப்ப இங்க இது மட்டும்தான் நரக உலகங்களானா கிடையாது. நான் வெறும் இந்த மொழிபெயர்ப்பு மட்டும் படிக்கிறேன். ஓகே, ஸோ அதாவது இது மாதிரி யமராஜனுடைய ஆட்சியில வந்து அநேக நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான நரக உலகங்கள் இருக்கிறது. நான் சிலதை மட்டும்தான் உனக்கு நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகதேவ கோஸ்வாமி வந்து பரிஷித் மகாராஜுக்கு சொல்றார். அதனால நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுமே வந்து எங்கேயுமே போகாது. எவ்ரி திங் வி ஹவ் டு பாஸ் த்ரூ. நம்ம நினைக்கலாம் யாருமே நம்ம செய்யற தவற பார்க்கலன்ட்டு, கண்டிப்பா அது இறைவன் ஏட்டுல வந்து பதிவாயிடுது. ஓகே, அந்த பதிவான விஷயம் வந்து நம்ம அதற்கான தண்டனையை வந்து நம்ம அனுபவிக்கத்தான் வேணும். அதை வந்து நம்ம என்னைக்குமே வந்து மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. புண்ணியங்கள் செய்தா தேவ உலகம், பாவங்கள் செய்தா நரக உலகங்களுக்கு நாம தள்ளப்படுவோம். அதனால நாம எப்பொழுதுமே இறைவனுடைய திருவடிகள், பகவானுடைய உயர்ந்த தோற்றம், அவருடைய செயல்கள், அவருடைய லீலைகள், அவருடைய குவாலிட்டிஸ் எல்லாமே நாம் தெரிய ஆரம்பிச்சதுனாக்கா அப்படிப்பட்ட மனிதன் வந்து இந்த உடலை விட்ட பிறகு மீண்டும் வந்து இந்த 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 உலகத்துக்கு வந்து நாம திரும்புறது கிடையாது. இந்த பௌதிக உலகத்துக்கு நாம வரவே வரமாட்டோம். அதுக்கு வந்து நாம இறைவனுடைய திருவடிகளை வந்து நாம அடைக்கலம் போக வேண்டும். நம்ம ஆரம்பத்துல 2 மற்றும் 3வது காண்டங்களை பத்தி நம்ம படிச்சிருப்போம் இல்லையா, எப்படி அத கிரமமுக்தி பக்தன் எப்படி போறான், டைரக்டா நாராயண தூதர்கள் வந்து அழைச்சிட்டு போவாங்க. கிரமமுக்தி அப்படி கிடையாது இல்லையா, ஒவ்வொரு ஸ்டேஜா வந்து கடந்து செல்லணும். ஒவ்வொரு ஸ்டேஜிலுமே பரீட்சை உண்டு. அந்த சூக்ஷ்ம உடலோட போவாங்க. அங்க போன பிறகு அங்க இருக்கக்கூடிய வைபவங்களுக்கு கண்டு நாம் ஈர்க்கப்பட்டா அந்த இடத்துல பிறவி எடுக்க வேண்டியதாயிடும். ஓகே, மீண்டும் அந்த உலகத்துல பிறவி எடுத்து அங்க வாழ்ந்து அங்க முடிச்சு அதுக்கப்புறம் தான் வேற உலகத்துக்கு. அப்படின்னா இன்னும் நீண்ட ஆயுள். நமக்கு மேல இருக்கக்கூடிய உலகங்களுக்கு எல்லாம் போகும்போது ஆயுள் வந்து கூடிக்கொண்டே இருக்கும். ஓகே, சோ எப்படி நம்ம பிரம்மருக்கு வந்து 311.04 ட்ரில்லியன் ஆண்டுகள் அவருடைய ஆயுட்காலம் இல்லையா. ஒரு பகல், ஒரு கல்பம் வந்து 14 மன்வந்திரங்கள். அதே போல நீண்டது 14 மன்வந்திரங்கள், ஒரு சந்தி. இதெல்லாமே நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. அப்படி நம்ம மேல மேல போக போக நம்முடைய ஆயுட்காலம் வளர்ந்துதான் இருக்கும். அந்த அந்த உலகத்துக்கு தகுந்த மாதிரி ஆயுட்காலம் என்பது இருக்கும். இப்ப மீண்டும் அங்க பிறந்தோம்னா நம்ம அதே இடத்துல வந்து வளர்ந்து அங்கே முடிச்ச பிறகுதான் நம்ம மேல போக முடியும். ஒருத்தர் வந்து அதிர்ஷ்டசாலியா இருந்தா கடைசி வரைக்கும் பிரம்மலோகத்துல இருந்தாங்கன்னாக்கா பிரம்மருடைய ஆயுட்காலம் முடிகிற வரைக்கும் அங்க இருந்து பிரம்மர் வந்து அவருடைய உடலை விட்டு அவர் வந்து வைகுண்டம் செல்லும் பொழுது இவர்களுமே செல்வதற்கான அந்த வாய்ப்பு வந்து கிடைக்கப்பெறுகிறது. இந்த சத்திய உலகம் பிரம்ம உலகம் போன பிறகுதான் நம்ம சூக்ஷ்ம உடலையே விட முடியும். அதாவது அங்கிருந்து நம்ம வந்து நம்ம அந்த விரஜாரவரை கடந்து, மகத்தத்துவத்தை கடந்து விரஜாரவரை கடந்து நம்ம செல்றோம்னா அந்த இது சில இந்த பிரம்மரந்தியில இருந்து கூட போவாங்க. சுவாசம் இது அந்த ஷட்சக்கர யோகத்துல இருந்து போறக்கூடியவங்க இல்லையா. இதெல்லாமே நம்ம படிச்சிருக்கோம். சோ அது மாதிரி அவங்க வந்து ஒவ்வொரு உலகத்தையுமே கடந்து செல்ல வேண்டியிருக்கும். ஓகே, கிருஷ்ண உணர்வுல போறவங்க வந்து பகவானுக்கு எப்பவுமே வந்து தொண்டு புரியக்கூடிய அந்த நிலை இருக்கும். இந்த ஒரு ஸ்லோகம் பார்க்கும் பொழுது, பந்தப்பட்ட வாழ்க்கை பாதையில் பற்றின்றி விடுதலை பற்றுக்கொண்டு விடுதலை பாதையினை மேற்கொண்டவன் எதி அல்லது பக்தன் என்று அழைக்கப்படுகிறான் இல்லையா. யார் ஒருத்தர் வந்து பௌதீக வாழ்க்கை மீதில் இருக்கக்கூடிய பற்றுதலை விடுத்து இறைவன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பற்றுதலை வந்து அபிவிருத்தி செய்து கொள்கிறார்களோ அவன்தான் பக்தனாகின்றான். இப்படிப்பட்ட முதலில் பகவானை பிரபஞ்ச வடிவமாக தான் பார்க்கிறோம் நம்ம. ஏன்னா நம்ம உணர முடியாது இல்லையா. சோ அதாவது பகவான் சொரூபம் தான் நம்ம வந்து ஹையஸ்டா அடையிறது. ஆனா அதற்காக வந்து நம்ம பரபிரம்மத்தையும் இல்லையா, இந்த பிரம்மஸ்வரூபத்தையும் இல்லை பரமாத்மா நிலையுமே வந்து பார்க்காம நம்ம டைரக்டா போக முடியறது இல்லை. அதற்கு வந்து சுக்குருத்தி இருந்தா பார்க்கலாம். ஆனா சில பேர் டைரக்டா பக்தி யோகத்துக்கு போயிருப்பாங்க. சில பேர் வந்து அஷ்டாங்க யோக பயிற்சி பண்ணியிருப்பாங்க. தன்னுடைய கடமையை வந்து பக்தியா நினைச்சு பண்ணக்கூடியவங்களும் இருந்திருப்பாங்க. இப்படி கர்மயோகம், நிஷ்காம கர்மயோகம்,
அடுத்து வந்து தியான பயிற்சிகள் இப்படிலாம் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க. அவங்க வந்து பக்தியில வந்து நிறைவடையணும் இல்லையா? ஆனா இந்த பயிற்சிகள் செய்யும் பொழுது அவங்க வந்து என்னது பிரபஞ்ச வடிவத்தையே பகவானுடைய சிருஷ்டியே வந்து பகவான் என்று நினைக்கக்கூடியவங்க. ஆற்றல் மூலியமா அவங்க வந்து பகவானை வந்து உணர இருப்பாங்க. சோ அந்த வடிவங்களுமே உண்டு. பகவான் ஆற்றலும் அதனை கொண்ட ரூபமும் கொண்டவர், சச்சிதானந்த நிலையை கொண்டவர் பகவான். சோ வெறுமனே அதை மட்டுமே உணரக்கூடியவர்கள் பிற்காலத்துல அந்த பகவானுடைய சொரூபத்தை வந்து அவர்கள் தரிசனம் பெற்று, எப்படி 4 குமாரர்கள் வந்து அவங்களுமே வந்து இம்பர்சனலா தான் இருந்தாங்க இல்லையா? அருவத்தன்மையை தான் அவங்க எடுத்தார். ஆனா கடைசியில வைகுண்டத்துல பகவானுடைய திருவடிகள்ல இருந்த துளசியை வந்து நுகர்ந்த பிறகு இல்லையா, பேரானந்தம் அடைந்த பகவானுடைய சொரூபத்தை அவர்கள் வந்து எடுத்து பக்தர்கள் ஆனார்கள், பிரம்மவாதிகள் ஆனார்கள் இல்லையா? சோ அந்த ஒரு நிலையை நாம நன்னா புரிஞ்சுக்கணும். ஒருவன் மனம் சமாதி நிலையில் பெறுகிறது. பக்தி தொண்டினால் மட்டுமே பக்தர்களின் இலக்கான பகவானின் ஆன்மீக வடிவத்தை ஒருவனால் உணர முடியும். வேற யாராலுமே இதை வந்து முடியாது. அப்படிப்பட்ட உன்னுடைய வாழ்க்கை வந்து வெற்றி கொள்கிறது. சோ அன்பிற்குரிய அரசனே, நான் இப்பொழுது உமக்கு பூமி, பிற உலகங்கள், அவற்றுள்ள நிலப்பகுதிக்கு வருஷங்கள், நதிகள், மலைகள் போன்றவற்றையெல்லாம் விளக்கியாச்சு. மேலும் வானம், சமுத்திரம், பாதாள லோகங்கள், நரக உலகங்கள், நட்சத்திர மண்டலங்கள் பற்றியும் கூட விளக்கின. இவையெல்லாம் சேர்ந்து பகவானின் மிக பெரிய பௌதிக வடிவம் எனும் இல்லையா, மெட்டீரியல் ஃபார்ம் அப்படின்னு நினைச்சோம்னாக்கா விராட்ட சொரூபம் வந்து நாம் இதுலதான் பாக்குறோம். அதன் மீது எல்லா உயிர்வாழிகளுமே இருக்கிறது. நாம் எல்லாம் இங்க இருக்கோம். இது பகவானுடைய விராட் சொரூபம்னா இங்கேதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இவ்வாறு நான் உனக்கு பகவான் அது புற உடலின் அற்புத வடிவினை பற்றி விளக்கியிருக்கிறேன்னு சொன்னார். இது ஒரு கற்பனை பாத்திரம்தான் புற உடல் என்பது. ஆனா இங்க இருக்கக்கூடிய எல்லாமே வந்து உண்மைதான் இல்லையா? தற்காலிகம் என்பது அதனுடைய நிலை. சோ இவ்வாறு 5ஆம் காண்டம் 26வது அத்தியாயம் நரக உலகம் பற்றிய விளக்கம் பற்றிய பகுதிக்கு பக்தி வேதாந்தருடைய பொருளுரை இத்துடன் நிறைவடைகிறது. நாமும் இன்னைக்கு சுபமாக இந்த 5வது காண்டத்தை வந்து நிறைவு செய்திருக்கிறோம். ஓகே, சோ நெக்ஸ்ட் we'll see. ஒரு நிமிஷம் விட்டு வந்திருக்கோம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஒரு நிமிஷம். ஏதாவது டவுட் இருக்கா இந்த 5வது காண்டத்துல? எக்ஸப்ட் அந்த ஒண்ணு மட்டும் நான் உங்களுக்கு டவுட் கிளாரிஃபை பண்றேன். அதை தவிர்த்து நீங்க வந்து வேற ஏதாவது டவுட் இருக்கா? எனி டவுட்ஸ்? இல்ல மாதாஜி, இப்ப நல்லா புரிஞ்சுது மாதாஜி. இப்ப ஒரு தடவை எடுத்தீங்கல்ல, நல்லாவே புரிஞ்சுது மாதாஜி. அதனால பாவம் செய்யாம இருக்க முயற்சி பண்ணணும். தெரியாது என்ன மாதாஜி? இந்த பாவம் செய்யாம இருக்கணும் மாதாஜி. எந்த ஒரு சின்ன குற்றமும் செய்யாம பயமா எது செஞ்சாலும் பயமா இருக்கு மாதாஜி. பாவம் செய்ய மாட்டாங்க. தெரியாம செஞ்சுட்டா கூட அது எது செஞ்சாலுமே பயமா இருக்கு. தெரியாமையே ஒரு பாவம் செஞ்சுட்டான் அப்படின்னா அவனுக்கு தண்டனை உண்டு. மனசறிஞ்சு தப்பு செய்யக்கூடாது. நம்ம மனசறிஞ்சு தப்பு செய்யக்கூடாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதாவது தெரியாம செய்தாக்கா தெரிந்த பிறகு இறைவனிடத்துல வந்து மன்னிப்பு கூறணும். அதுவும் ரட்சிக்கப்படுவாங்க. நம்ம தவறு செஞ்சுட்டு நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு வாதிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ஆயிடும். இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி கொடுத்துருவாங்க. அது வந்து தவறு. தட் இஸ் மிஸ்டேக் ஆக்சுவல் இல்லையா? சோ தவறு செய்த பிறகு நாம தவறை ஏற்றுக்கொள்ளணும். அந்த ஒரு பாவத்தை நாம கண்டிப்பா வளர்த்துக்கணும். அதை விட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா மிகவும் கடினமானது. ஃபர்ஸ்ட் புக்கு ஸ்கேன். ஹரே கிருஷ்ணா. புது சாப்டர் படிக்கலாம். அஜாமிழன் வரணும். இப்ப நம்ம 6வது காண்டத்துக்கு ஜஸ்ட் ஐ வில் கிவ் இன்ட்ரோடக்ஷன். நாளைக்கு நம்ம கோவம் வந்து மாதாஜி கோவம் இயற்கையா எல்லாருக்கும் வந்துருது. சட்டுன்னு ஏதோ கோவம் வருது பிரபு. அது அஜ்ஞானத்தால வர்றதுதான். யாருக்கு வந்தாலும் அஜ்ஞானம் தான் அது. எப்படிப்பட்ட நபரா இருந்தாலும் அது அஜ்ஞானம் தான். ஓகே, அதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். கோபம் ஒன்னே ஒண்ணுக்குதான் வரணும். எப்பயும் அதாவது பகவானுடைய பக்தர்களையோ பகவானையோ அவதூறு பேசுபவர்களுக்கு மட்டும்தான் நம்ம கோபத்தை காட்டணும். வேற எந்த விஷயத்திலுமே நம்ம கோபத்தை காட்டவே கூடாது ஆஸ் பர் த சாஸ்திரம். ஆனா நம்ம 100% நம்மளால வந்து அதை ஃபாலோ பண்ண முடியறது கிடையாது. அதனால எவ்வளவு முடியறதோ அவ்வளவு பண்ணலாம். ஓகே, மிச்செல்லாம் இல்லைன்னா நம்ம வெளியே ஒதுங்கிடணும், சைலண்டா இருக்கும், ஒதுங்கிடணும். அவ்வளவுதான். எதுக்கு நம்ம சும்மா அதுல எல்லாம் போயிட்டு மாட்டிக்கிட்டு இல்லையா? அதுதான் வந்து நிறைய பேசாம இருக்கிறதுக்கு கத்துக்கணும். மௌனமா இருக்கிறது வந்து
இட் இஸ் குட் ஆக்சுவலி. ஓகே, ஒரே நிமிஷம். நேற்றுதான் நமக்கு இதுல இருந்து என்ன தெரியறதுன்னா, we should always be careful in speaking. ரொம்ப முக்கியம். இதெல்லாம் எங்க அம்மா முன்னாடியே சொல்லிட்டாங்க, அதனால நாங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருக்கோம். தேங்க்யூ. பகல்ல பார்த்து பேசு, ராத்திரில அதுவும் பேசாதுன்னு சொல்லுவாங்க மேடம். பகல்ல பார்த்து பேசு, ராத்திரில அதுவும் பேசாதும்பாங்க மேடம். ஒண்ணுதான் ஓகே, fine, good thing. You have to follow. அப்படிம்பாங்க எங்க அம்மா. யாரை பார்த்தும் பொறாமப்படக்கூடாது, நம்ம கிடைச்சதை நினைச்சு நம்ம இது பண்ணணும். ஆமா, எங்க அம்மா அட்வைஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. சொல்லி இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்லுவாங்க, எண்ணெயில எல்லாம் போடுவாங்க. அது சொல்லுவாங்க மாதாஜி, கொதிக்கிற இடையில போடுவாங்க. அது மட்டும் சொல்லுவாங்க. அத நானும் கேட்டேன். எங்க பாட்டி சொல்லி எனக்கு நிறைய சொல்லுவாங்க. குத்திடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ரொம்ப குறும்பு பண்ணா கண்ணையெல்லாம் குத்திடுவாங்கன்னு சொல்லுவாங்க மாதாஜி. அதை சொல்லுவாங்க மாதாஜி. கெட்டதை பார்க்க கூடாது, கெட்டதை செய்யக்கூடாது, இல்லையா, எண்ணக்கூடாது அப்படின்றது எல்லாமே நிறையவே உண்டு. அந்த காலத்துல படிக்கலனாலும் அதெல்லாம் நமக்கு சொன்னாங்க. இப்ப எல்லாம் நம்ம படிச்ச பேரண்ட்ஸ் நம்ம எதை சொல்லி கொடுக்குறோம் சொன்னா கூட நம்மள அறியாம ஏதாவது நடந்து விடுறது மாதாஜி, இல்ல? அதுதான் இந்த இயற்கையினுடைய குணாதிசயங்கள். நம்முடைய குணாதிசயங்கள் வந்து ஸ்திரப்படுத்திக்கணும். ஓகே, பக்குவப்படுத்தணும். ஓகே, ஃபைன். நான் இன்னைக்கு வெறும் இந்த இன்ட்ரடக்ஷன் மட்டும் படிக்கிறேன். ஓகே, இந்த அத்தியாயம் இனிமே பகவானுடைய கிருபையை எண்ணி நம்ம கண்டிப்பா அவருக்கு நன்றிகளையும் குரு பரம்பராவுக்கும் நன்றி சொல்லணும். வெற்றிகரமா நம்மளால 5 காண்டங்களை வந்து படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. இப்ப நம்ம 6வது காண்டத்திற்கு நம்ம சென்று இருக்கிறோம். இதுல முதல் அத்தியாயமே வந்து அஜாமிலனை பற்றி தான் நம்ம படிக்க போறோம். ஸோ இதுல மொத்தம் 19 சாப்டர்ஸ் நினைக்கிறேன், 19 சாப்டர்ஸ் நினைக்கிறேன் இந்த 6வது காண்டத்துல. ஈவன் 7வது காண்டம் கூட 19 அத்தியாயங்கள் தான். ஓகே, சிறிய இனிமே வரதெல்லாமே சின்ன சின்ன அத்தியாயம் காண்டங்களா தான். டில் 9th கேண்டம் வரைக்குமே வந்து கம்மி தான். ஓகே, கம்மியான சாப்டர்ஸ் தான். ஸ்டோரியில் தான் நிறைய படிப்போம். இதுலயும் 19 தான் மாதாஜி. 7வது காண்டத்திலயுமே 19 தான். 6வது காண்டத்திலயுமே 19 அத்தியாயங்கள் தான். ஓகே, சோ நான் இப்ப ஸ்ரீமத் பாகவதம் முழுவதிலும் 10 விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. முதல்ல சிருஷ்டி, அடுத்து வந்து சிருஷ்டி, கிரக அமைப்புகள் ஆகியவற்றை அடங்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்ரீமத் பாகவதத்தை பேசியவரான சுகோதய கோஸ்வாமி சிருஷ்டி, உபசிருஷ்டி மற்றும் கிரக அமைப்புகள் ஆகியவற்றை ஏற்கனவே 3, 4 மற்றும் 5ஆம் காண்டத்துல விவரிச்சார். நம்ம சிருஷ்டி, உபசிருஷ்டி, கிரக அமைப்புகளை தான் நம்ம இப்போ 5வது காண்டம் வரைக்கும் படிச்சோம். ஓகே, இப்பொழுது என்ன படிக்கணும்னா, இப்பொழுது 19 அத்தியாயங்கள் கொண்டுள்ள இந்த 6ஆம் காண்டத்தில் அவர் போஷண, அதாவது பகவானால் காப்பாற்றப்படுதல் என்பதை பற்றி விவரிப்பார். யாரு? சுகதேவ கோஸ்வாமி. முதல் அத்தியாயம் அஜாமிலனின் வரலாற்றை விவரிக்கிறது. அஜாமிலன் பெரும் பாவியாக கருதப்பட்டான் என்றாலும் அவன் எவ்வாறு விஷ்ணு தூதர்களால் யமதூதரிடமிருந்து காப்பாற்றப்பட்டான் என்றும் அந்த அத்தியாயம் கூறுகிறது. ரட்சணை பகவான் எப்படி பண்றார்? போஷணம் என்பது அதான். அவனது பாவ வாழ்வின் விளைவிலிருந்து விடுவிக்கப்பட்டு எப்படி முக்தி அளிக்கப்பட்டான் என்பதும் இந்த அத்தியாயத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. பாவச் செயல்கள் இம்மையிலும் மறுமையிலும் துன்பத்தையே தருகின்றன, இல்லையா? பாவச் செயல்கள், எஸ், நம்முடைய எண்ண ஓட்டங்களுமே அது. ஹரே கிருஷ்ணா. கலாவதி மாதாஜி, நீங்க என்னன்னா பேசுங்க, ஆனா மியூட் பண்ணிட்டு பேசணும். பலன் நோக்கு கர்ம வழியில் ஒருவன் பாவங்களை செய்வது நிச்சயம், இல்லையா? எனவே தான் வேதத்தின் கர்மகாண்டா பகுதியில் பல்வேறு வகையான பிராயச்சித்த முறைகள் சிபாரிசு செய்யப்பட்டது. தவறு செஞ்சுட்டு பிராயச்சித்தம். ஆனால் இத்தகைய பிராயச்சித்த முறைகள் பாவ வாழ்க்கைக்கு வேறாக உள்ள அறியாமையிலிருந்து ஒருவனை விடுவிப்பது கிடையாது. அதாவது பாவத்திலிருந்து விடுதலை ஆனாலும் பாவம் செய்யக்கூடிய அந்த எண்ணத்திலிருந்து நம்மளால விடுவிக்க முடியாது. அந்த நபர் வந்து அந்த ரூட் லெவல்ல இருந்து அவனை வந்து நம்ம கிளியர் பண்ணணும். பாவத்தினுடைய எண்ண ஓட்டங்கள் மனசுல இருக்கும் பொழுது, இப்ப நான் ஒரு பாவத்தை செஞ்சுட்டு நான் போய் ஒரு பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்துட்டேன்னா என்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பாவம் செய்யக்கூடிய எண்ண ஓட்டம் என்னை விட்டு போகாது, இல்லையா? அது அப்படியே தான் இருக்கும்.
வேரூன்றி இருக்கும். அந்த வேரையே நம்ம கிழிந்து எடுத்து போடணும்னா பக்தி தொண்டு மட்டும் தான் நம்மளை வந்து பரிசுத்தப்படுத்தும். ஓகே, எனவே இக்கற்பனை ஞானத்தை, அதாவது ஒரு நிமிஷம், ஒருவனை அறியாமலது ஒருவனை விடுவிப்பதே கிடையாது. அதன் பலனாக பிராயச்சித்தம் செய்த பின்னரும் கூட ஒருவன் பாவம் செய்யும் சுபாவம் உள்ளவனாகவே இருக்கிறான். ரொம்ப அழகான விளக்க உரை இது. எனவே தூய்மை அடைவதற்கு அது சிறிதும் போதாததாக உள்ளது. கற்பனையான அறிவு முறையில் விஷயங்கள் உள்ளபடி அறிந்து கொள்வதன் மூலமாக ஒருவன் பாவ வாழ்விலிருந்து விடுபடுகிறான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா, நம்ம எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் சொல்றோம் இல்லையா? ஸோ நம்மளால அதை வந்து யோசிச்சு பார்க்குறோம் நம்ம. எஸ், இது இப்போ நம்ம இத்தனை நரக உலகங்கள் படித்தோம், ஓ இந்த தப்பு பண்ணா அந்த இடத்துல அவ்வளோ தண்டனை, இப்படிலாம் நம்ம யோசிக்க வருது இல்லையா? அப்போ இந்த மாதிரி தவறுகள் வந்து நம்ம செய்யவே கூடாது அப்படின்ற மனசுல நம்ம எடுத்துட்டு வரோம் இல்லையா? அதுதான் ஆலோசிக்கக்கூடிய தன்மை. அப்போ ஆட்டோமேட்டிக்கலி நம்ம பாவம் செய்யாம இருக்கக்கூடிய அந்த நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவோம். ஸோ அப்போ பாவம் செய்தாதான் நமக்கு வந்து பனிஷ்மெண்ட்டே. பாவம் செய்யாதப்ப நமக்கு எது பனிஷ்மெண்ட் வருது? பலன் கருதும், அதாவது ஒரு பிராயச்சித்த முறை என்றுதான் கருது. பலன் கருதும் செயல்களில் ஈடுபடும் பொழுது தவம், விரதம், பிரம்மச்சரியம், மனக்கட்டுப்பாடு, புலனடக்கம், உண்மை மற்றும் அஷ்டாங்க யோக பயிற்சி ஆகியவற்றின் மூலமாக ஒருவனால் பாவ வாழ்க்கை செயலிருந்து விடுபட முடியும். அறிவை விழித்தெழ செய்வதன் மூலம் பாவ விளைவுகளை ஒருவன் நிஷ்பலப்படுத்தப்படும் கூடும். ஆனால் இம்முறையிலே எதுவுமே பாவம் செய்யும் சுபாவத்தில் ஒருவனை விடுவிக்காது. பாவம் எனக்கூடிய செயல் வந்து நம்மளால அதுல இருந்து நம்ம வெளியே வரதுக்கான பிராயச்சித்தங்கள் எல்லாம் நம்ம செய்யலாம். ஆனா அவன் மனதில் வேரூன்றி இருக்கக்கூடிய அந்த எண்ண ஓட்டங்கள், அதாவது பாவத்தை செய்யக்கூடிய அந்த எண்ண ஓட்டங்கள் அவன் மனசுல இருந்து கண்டிப்பா எடுத்து போடணும். அது பக்தி தொண்டு மட்டும்தான் சுத்தப்படுத்தும். பக்தி யோகத்தினால் பாவம் செய்யும் சுபாவத்தை ஒரு நாள் முழுமையாக தவிர்த்து விட இயலும். மற்ற முறைகள் அவ்வளவு சாத்தியமானது கிடையாது. எனவே பக்தி தொண்டானது கர்மகாண்டா மற்றும் ஞான காண்டா முறைகளை விட அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை வேத இலக்கியங்கள் வந்து முடிவு செய்திருக்கிற, நாம முடிவு செய்யல, வேத சாஸ்திரங்கள் அவ்வாறு எடுத்துரைக்கிறது. பக்தி தொண்டு வழி மட்டும்தான் அனைவருக்கும் மங்களமானதாகும். பலன் கருதும் செயல்கள் கற்பனை ஞானம், அதாவது ஸ்பெகுலேட்டிவ் நாலேஜ் இல்லையா, சுதந்திரமாக எவருக்கும் முக்தி அளிக்கக்கூடியவையே கிடையாது. இண்டிவிஜுவலா நீங்க பக்தி, அதாவது கர்மத்தை செய்து நீங்க வந்து முக்தி பெற முடியுமா? கிடையாது. அதே மாதிரி ஞானத்தை செய்து முக்தி பெற முடியுமா? முடியாது. ஆனா பக்தி செய்தா மட்டும்தான் முக்தி கிடைக்கும். எனவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்கள் தன் மனதை பதித்தவன் கனவில் கூட யமதூதர்களை காண மாட்டான் என்பது நிச்சயம். சோ பக்தி தொண்டின் வலிமையை நிரூபிப்பதற்காக சுகதேவ கோஸ்வாமி அஜாமிலனின் வரலாற்றை விவரிக்கிறார். அஜாமிலன் கான்யகுப்ஜம், இன்றைய கனௌஜ் அப்படின்ற இடம் அது. ஓகே, இடத்துல வந்து வசித்து வந்தான். வேதங்களை கற்பதிலும் கட்டுப்பாடு விதிகளை பின்பற்றதிலும் ஒரு சிறந்த பிராமணர் ஆகும்படி அவனது பெற்றோர்களால் அவன் பயிற்சி செய்ய அளிக்கப்பட்டான். நல்ல வழியில கொண்டு வந்தாங்க. ஆனால் கடந்த கால வினை பயனால் வாலிபமான இந்த பிராமணன் எப்படியோ ஒரு விலை மாதினால் கவரப்பட்டான். அவளது சகவாசத்தினால் மிகவும் இழிவடைந்த அவன் கட்டுப்பாட்டு நியமங்களை எல்லாம் கைவிட்டாச்சு. அந்த விலை மாதின் மூலமாக அஜாமிலன் 10 மகன்களை பெற்றான். கடைசி மகன் நாராயணா என்று அழைக்கப்பட்டான். அஜாமிலன் மரணத்தின் போது யமதூதர்கள் அவனை எடுத்து செல்ல வந்தனர். பயத்தினால் அஜாமிலன் நாராயணா என்னும் நாமத்தை உரக்க அழைத்தான். ஏனெனில் தன் இளைய மகனிடம் அவன் அளவு கடந்து பற்று வைத்திருந்தான். இவ்விதமாக அவன் மூல நாராயணான பகவான் விஷ்ணுவை நினைத்துக் கொண்டான். அவன் நாராயணரின் புனித நாமத்தை சிறிது குற்றமின்றி உச்சரிக்கவில்லை என்ற போதிலும் அது பயனளிக்க தவறவில்லை. அவன் நாராயண நாமத்தை உச்சரித்த உடனேயே விஷ்ணு தூதர்கள் உடனே அங்கு வந்து தோன்றினர். விஷ்ணு தூதர்களுக்கும் யம தூதர்களுக்கும் இடையிலே ஒரு பேச்சுவார்த்தை ஏற்பட்டது. அந்த பேச்சுவார்த்தைகளை கேட்டதால் அஜாமிலன் முக்தி அடைந்தான். பிறகு அவன் பலன் கருதும் செயல்களின் தீய விளைவிலிருந்து புரிந்து கொள்ள முடிந்தது. மேலும் பக்தி தொண்டு முறையின் உயர்வை அவனால புரிந்து கொள்ள முடிந்தது. ஸோ இதுதான் இந்த அத்தியாயத்தினுடைய சுருக்கம். அப்படின்னா இந்த சாப்டர். ஓகே, ஸோ நம்ம நாளைக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வாசிக்கலாம். இன்னைக்கு எதுவுமே நான் வாசிக்க போறதில்ல. ஓகே, வஞ்சகல்பதருபியஷ கிருபா சிந்துபிய வச்ச பதீதனாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவிருந்து கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸோ நாராயணனுடைய